ஹரே கிருஷ்ணா. சரி, ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயே சலாகயே சக்தோம் குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபி பூதலே स्वयंभूतकदामायं तदा शिवपतिहं ये कृष्णा करुणसिन्धे दीनबन्धे जगत्पदे गोपीकान्त राधाकान्ता नमस्तुते भक्तहाञ्चन गौराङ्गी राधे वृन्दानेश्वरी वानोसुदेवी प्रियमानी हरिप्रिये वाञ्छकल्पतराये कृपसिन्धु एव स अधिनाना भावनीये वैष्णवयो नमो नमः। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ண பிரபு. சரி, நாம இன்னைக்கு 2வது அத்தியாயம், அதாவது பகவத்கீதை அத்தியாயத்தோட சுருக்கம் இது. அதாவது சுருக்கம் சொல்ல போனா கீதையோட சாராம்சமா நம்ம இதை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம 25வது பதம் நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டியிருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे। हरे कृष्णा माताजी प्रभु, யாராவது படிக்கிறீங்களா? இது யாராவது படிக்கிறீங்களா? हरे कृष्णा प्रभुजी। हरे कृष्णा माताजी। प्रभुजी படிக்கட்டுமா प्रभुजी? படிங்க माताजी, படிங்க माताजी। अव्यक्तोऽयम् असिन्धोऽयम् अविकार्योऽयम् उच्यते तस्मात् एवं विदित्वैनं नानुशोसितुम् अर्हसि। हरे कृष्णा प्रभुजी। ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த 25, 26, 27, 28 இந்த 3 பதம், இந்த 4 பதமே பாத்தீங்கன்னா ஒரே சாராம்சம் சொல்ற மாதிரி தான் இருக்கும் நம்ம பாக்குறதுக்கு. ஏன்னா ஃபுல்லாவே எல்லாமே பாத்தீங்கன்னா ஆத்மா பத்தி தான். ஆத்மா ஒரு நித்தியமானது அப்படின்ற அந்த தலைப்பு தான் நாம இப்ப படிச்சுட்டு இருக்கோம். இப்ப இந்த இடத்துல 28, அதாவது 30வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆத்ம தத்துவத்தை நம்ம ரொம்ப அழகா நாம தெளிவா நம்ம படிச்சுட்டு இருக்கோம். பகவான் ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்லோகத்துல பாருங்க, ஆத்மா பார்வைக்கு புலப்படாதவன், சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன், மேலும் அதாவது மாற்ற முடியாதவன் என்று கூறப்படுகிறது. இதனை நன்கு அறிந்தவன் இந்த உடலுக்காக வருந்தப்படக்கூடாது. இந்த இடத்துல பகவான் திரும்பவும் தெளிவா அவனுக்கு அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்றார். இந்த உடலால நாம செய்யற செயல்னால நாம பந்தப்படுவோம் அப்படின்றத நம்ம திரும்பவும் இந்த இடத்துல நமக்கு இது கொடுக்குறாரு. ஏன்னா அர்ஜுனன் அந்த இடத்துல அந்த மாதிரி சாராம்சத்துல இருக்கிறார் அவர். ஏன்னா ரொம்ப பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்ததுனால அவர் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றது அவரு ஒரு முடிவெடுக்க இல்லாத நிலையில இருக்கிறார். அவருக்கு பகவான் ஒரு பதம் மூலியமா ஒரு சாராம்சமா அவர் கொடுத்துட்டு வர்றாரு. இப்ப இந்த இடத்துல பாருங்க, பார்வைக்கு, அதாவது ஆத்மா பார்வைக்கு புலப்படாதவன் சொல்றது. அப்போ கண்ணுக்கு தெரியாத அந்த ஆத்மா. ஆனா ஜீவாத்மா பாத்தீங்கன்னா நம்ம இதயத்துக்குள்ளதான் இருக்குதுன்றது வேதம் சொல்லுது. அப்போ புலப்படாதவன் அப்படின்னு சொல்லுது. சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன், நம்மளோட சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன். நம்ம சிந்தனை மேக்சிமம் பாத்தீங்கன்னா பௌதிக சிந்தனை தான் நிறைய இருக்கும், ஆன்மீக சிந்தனை கம்மியா தான் இருக்கும் இல்லைங்களா? பௌதிக சிந்தனை அந்த சிந்தனைக்கு அப்பாற்பட்டவர் அவர், அதே ஜீவாத்மா. மேலும் அதாவது மாற்ற முடியாதவன் என்றும் கூறப்படுகிறது. இது நன்கறிந்த நீ உடலுக்கான வருத்தப்படக்கூடாது அப்படின்னு, உடலுக்காக நீ வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த ஸ்லோக வழியா தான் நம்ம திரும்ப பார்த்துக்கோம். ஜீவாத்மான குணங்கள் பாருங்க, நித்தியமானவன். ஜீவாத்மாவோட குணங்கள் நித்தியமானவன் இல்லைங்களா? அதே மாதிரி எங்கும் நிறைந்தவன் அவன், எங்கும் நிறைந்த அதாவது பகவான் பாத்தீங்கன்னா பகவானுக்கும் ஜீவாத்மாக்குள்ள அது குண அதிசயங்கள் பாத்தீங்கன்னா பகவான் எல்லா இதயத்திலையும் இருப்பார் பகவான் இல்லைங்களா? ஆனா ஜீவாத்மா அந்த உடலுக்கு மட்டும்தான் இருப்பார். ஆனா ஜீவாத்மா எல்லா உடல்லையும் இருக்கு, அதாவது தனிப்பட்ட ஆத்மா நம்ம சொல்லப்படுது. அப்போ இது எங்கும் நிறைந்தவன் அப்படின்னு சொல்லப்படுறாரு.
மாற்றம் இயலாதவன், அதாவது மாற்ற இயலாதவன், மாற்றம்ல மாற்ற இயலாதவன், அந்த ஜீவாத்மாவை மாற்ற இயல முடியாது. ஆனா அதே வந்து பகவான் வந்து பகவானுடைய குணங்கள் பாத்தீங்கன்னா இது சொல்ல வந்துன்னா இதுக்கு நேர்மாறா ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் நம்ம எதிர்த்தா இருக்கிறாங்க இல்லைங்களா? அவங்க ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசத்தை நம்ம பார்க்கணும். பகவான் அதாவது அவர் வந்து ஆனா இவர் நித்தியமானவர் ஆத்மா, எங்கும் நிறைந்தவர் இவர். அதே மாதிரி பகவான் எல்லா உயிர்வாழியத்திலையும் இருக்கிறார். அதை மாற்ற இயலாதது. ஆனா அந்த பரமாத்மாவை அப்படி கிடையாது இல்லைங்களா? நித்தியமான மாற்றமின்றி இருப்பவன் யாரு? யாரு? ஜீவாத்மா. ஆனா பகவான் பாருங்க எல்லா ஜீவராசிகளும் இருப்பார், எல்லா இதயத்துக்குள்ள இருக்கிறார். ஆனா அந்தந்த ஜீவராசி இதயத்துக்குள்ள இருந்து அவங்கள வழி நடத்துறார். அவங்களுக்குள்ள அந்த சாரம்சம், அவங்களுடைய குண அதிசயங்கள் எப்படின்றது பகவானால உணர முடியும். ஆனா நம்மளால அது உணர முடியாது. எந்த மாதிரி கட்டமைப்பு பாருங்க. ஒரு ஒரு ஜீவராசிக்குள்ளேயும் அதுக்குள்ளேயும் அது அது ஒரு பக்கமா இருந்தாலும் தன்னுடைய இதயத்துக்குள்ளே பரமாத்மா இருக்கிறார். இது இல்லாம வேதங்கள் மூலியமாக கட்டமைச்சிருக்கார் பகவான். யாருக்காக? இந்த மனித பிறவிக்காக. வேதங்கள் மூலியமாக. இந்த வேதங்கள் மூலியமாக அந்த அகர்ம பணி நாம செய்யறோம் இல்லையா? விகர்மா செய்யாம அகர்ம செய்யறோம். அகர்மன்றது வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதோ அதை நாம செயல்படுத்துவோம். அப்ப அது செயல்படும் போது இந்த ஐம்புலங்களும் இந்த 3 விதமான அந்த சூட்சும உடல், இது உடல்ல எல்லாமே வந்து அந்த அந்த வேதத்துக்கு ரெண்டு அந்த செயல் செய்யும் போது நமக்கு நல்லா சூட்டபிள் ஆகும். அப்ப நாம வந்து பாத்தீங்கன்னா உடல் மாற்றம் ஏற்படும். இந்த விஞ்ஞானத்தை மொத்தம் நம்ம நுணுக்கமா புரிஞ்சுக்கிட்டா போதும். ஏன் ஆன்மீகத்தை நம்ம ஈடுபாடு பண்றாங்கன்னா, ஆன்மீகத்துல வந்து சில பேர் மாதாஜிக்கு மஞ்சள் தடவுவாங்க, நாம பிரபுஜிக்கு மஞ்சள் தடவ மாட்டாங்க இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கு. இப்ப நம்ம மாதாஜிக்கு எல்லாம் காது குத்துவாங்க, மூக்குத்தி போடுவாங்க, போட்டு இது இல்லாம வந்து காது எப்பவுமே கம்பல் போட்டிருப்பாங்க, நம்ம மூக்குத்தி போட்டிருப்பாங்க. நம்ம அந்த காலத்துல பிரபுஜி எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா பெண்களுக்கு மாத்திரம் இந்த அதே மாதிரி திலகம்ன்றது இந்த இடத்துல வந்து ரொம்ப டீப்பா இடுவாங்க. இந்த இடத்துல இடணும் கண்டிப்பா. இங்க விடத்தெல்லாம் அது ஒரு ஃபேஷனா போயிடுச்சு. ஆக்சுவலா வந்து இங்க நெத்தில இடுறதுதான் வந்து மாதாஜிக்கெல்லாம் ஒரு இது. இதெல்லாம் சாஸ்திரம். இது ஏன் சொல்றாங்க? இது ஏன் செய்யக்கூடாது? ஏன் கால்ல வந்து அந்த கட்டை விரல் பக்கத்துல மெட்டி போடணும்? 4 விரலே போடக்கூடாதா? ஏதோ ஒரு விரல்ல போடக்கூடாதா? இதெல்லாமே சாஸ்திரம். மாதாஜி எப்படி உட்காரணும்? எப்படி பகவானுக்கு நம்ம வந்து ஆத்ம நிவேதனம் பண்ணணும்? இப்ப பிரபுஜி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா நீட்டா படுத்துப்பாங்க. மாதாஜி அப்படி பண்ண முடியாது. முட்டிகால் போட்டு மார்புகள் பூமி மாதால படக்கூடாது. படாம இந்த கை 2 கீழே வச்சு கரெக்டா இந்த இதை மட்டும் நம்ம நெத்தியில பூமி மாதால படுற மாதிரி தான். அங்கங்கள் 5 அங்கங்கள் மட்டும் மாதாஜிக்கு படணும். ஆனா பிரபுஜிக்கு பாத்தீங்கன்னா 8 அங்கங்கள் பாடியில, அதாவது பூமி மாதால படணும். அதாவது இடுப்பு கீழே இருந்து தொடைக்கு வரைக்கும், அந்த இடுப்பாண்ட வரைக்கும் அந்த இடம் மட்டும் தூக்கி இருக்கணும். நம்ம ஃபுல்லா பிளாட்டா படுக்கும்போது 2 கால் வந்து கீழே இருக்கணும், முட்டி இருக்கணும். முட்டிக்கு மேல அதான் இடுப்பு கீழே, இந்த இடம் மட்டும் கீழே படக்கூடாது. பூமி மாதா மேல படக்கூடாது. சில பேரு பிரபுஜி எல்லாம் நீட்டா படுத்துப்பாங்க, பெட்ல தூங்குற மாதிரி போய் சாமி கிட்ட போய் விடுவாங்க. அந்த மாதிரி பூமி மாதாக்கள்ல அந்த மாதிரி விடக்கூடாது. ஏன்னா அங்க அதுதான் சாஸ்திரம். அது அந்த இடம் மட்டும் மேல தூக்கிக்கணும். தூக்கிக்கிட்டு அந்த கரெக்டா அந்த 2 காலையும் பின்னாடி வச்சு நம்ம அது மாதிரி பண்ணணும். மாதாஜிக்கு முட்டிகால் போட்டுக்கிட்டு இந்த ஜஸ்ட் இதெல்லாம் மேல படக்கூடாது, பூமி மாதால படாது. இது 5 அங்கங்கள். அதுதான் நம்ம வந்து அதாவது நம்ம யாராவது புதுசா ஒரு ஆச்சாரிய பாக்குறோம், ஒரு பக்தர்களை பாக்குறோம், பகவானுடைய பக்தர்கள் பாக்குறோம், அப்படி என்ன சொல்லணும் எல்லாம் பாத்தீங்கன்னா பிரபுஜி நமஸ்காரம் நம்ம சொல்றோம் இல்லைங்களா? இதே வந்து பிரம்ம கவுடிய சம்பிரதாயத்துல வந்து அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. தண்டா பிராணம் சொல்லுவாங்க. தண்டா பிராணம் சொல்றது பிரபுஜியை சொல்லுவாங்க. அதாவது இப்ப பிரணாப் பிரபுஜி அப்படின்றது மாதாஜி சொல்லுவாங்க. மாதாஜி வந்து பிரணாப் தான் செய்வாங்க, தண்டா பிராணம் செய்வாங்க. தண்டா பிராணம் 8 விதமான அங்கங்கள் வருது. பிரபுஜி வந்து ஒரு பிரபுஜி யாராவது பாக்குறான்னா பிரபுஜி தண்டா பிராணம் பிரபுஜி அப்படின்னு சொன்னா போதும். அவங்க ஆத்ம நிவேதனம் அடையிறம் பிரபுஜி அப்படின்னு சொல்றது, சரணாகதி அடையிறம் பிரபுஜி அப்படின்னு சொல்றது. இது வந்து பேச்சு. அது நம்ம இதுதான் வந்து முதல் பக்குவம். நம்ம பிரபுஜின்னு கூப்பிடும் போதே பாத்தீங்கன்னா தண்டா பிராணம் பிரபு அப்படின்னா போதும், உங்களுக்கு நானும் அதாவது உங்களுக்கு பணிஞ்சு சரணாகதி அடையிறம் பிரபு அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி நாமளும் அதை சொல்லணும். ஒரு யாரா இருந்தாலுமே அதான் சொல்லுவாங்க. அதே மாதிரி மாதாஜியும் பிரணாப் மாதாஜி அப்படி, பிரணாப் பிரபுஜி அப்படின்னு யார் சொல்லுவா? மாதாஜி சொல்லுவாங்க. அவங்க 2 பேரும் தண்டா பிராணம் சொல்லக்கூடாது. இது மாதிரி நிறைய விஷயங்கள், இதெல்லாம் சாஸ்திரம். இதெல்லாமே சாஸ்திரம். சோ அந்த சாஸ்திரத்தை நாம கரெக்டா ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? நித்தியமான மாற்றம் இன்றி இருப்பவன் அப்படின்னு சொல்றது. பார்வைக்கு புலப்படாதவன் யாரு? ஜீவாத்மா. பார்வைக்கு புலப்படாதவன், சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன், நிலையானவன் அப்படின்னு சொல்லிட்டு இதோட குணங்கள் நாம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் கொஸ்டினா வரும், இதெல்லாம் நோட் பண்ணீங்க. ஹரே கிருஷ்ணா. 26, 27, 28வது பதம் நம்ம இந்த ஜீவாத்மா பத்தி ரொம்ப அழகா சொல்றாங்க. இன்னும் விரிவா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 26வது பதம். हरे कृष्ण प्रभु जी। ஹரே கிருஷ்ணா. अथ चैनं नित्यजातं नित्यं वा मन्यसे मृदं
तदापि त्वं महाभागो नैनं सोषितुम् अर्हसि. हरे कृष्णा प्रभु जी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த இடத்துல பாருங்க, இருப்பினும் ஆத்மா அல்லது வாழ்வின் அறிகுறிகள் எப்பொழுதுமே பிரிந்து இறந்து கொண்டிருப்பதாக நீ எண்ணினாலும் பலம் பொருந்திய புயங்கள் உடையவனை நீ கவலைப்படுவதற்கு காரணம் எதுவுமே இல்லை. அழகா விளக்கம். இப்ப இவ்வளவு நேரம், அதாவது 20ல இருந்து பாத்தீங்கன்னா கண்டினியூவா ஆத்மா பத்தி ரொம்ப அழகா சொல்லிட்டு இருக்காரு. நித்தியமானவன், பிறப்பற்றவன், அப்படி இறப்பற்றவன், இதெல்லாம் சொல்லிட்டே வர்றார். இருப்பினும் அவர் என்ன சொல்றாரு பாருங்க, ஆத்மா அதாவது வாழ்வின் அறிகுறிகள் எப்பொழுதுமே பிறந்து இறந்து கொண்டிருப்பதாக நீ எண்ணினாலும் பலம் பொருந்திய உடையவனே நீ கவலைப்படுவதற்கு காரணம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவார். இறப்பையும் பிறப்பையும் நீ கவலைப்படாத, உன் செயலை கூட நீ கவலைப்படாதுன்னு ஒரு ஸ்டேஜ்ல சொல்றாரு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து கவலை, அதாவது நீ உன்னுடைய செயலை கூட நீ வருத்தப்படாத அப்படின்றார். வருத்தப்படாதுன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, தவறான செயல் செஞ்சிருப்பாங்க, அதாவது இறந்த காலத்துல ஏதாவது தவறு பண்ணிருப்பாங்க, அதுக்கு நம்ம வருந்தவே கூடாது. இறந்த காலத்தை நம்ம வருந்தவே கூடாது, எதிர்காலத்தையும் நம்ம வருந்த கூடாது. அடிக்கடி நம்ம சொல்றதுதான் அது இல்லைங்களா. அது நம்ம அதனால அது மாதிரி என்ன வரும்போது தான் நாம உடல் நினைக்கிறோம். ஏன்னா நமக்கு பிரச்சனை வருமே, நம்ம தவறு பண்ணிட்டோமே, நமக்கு பிரச்சனை வருமே. தவறை நம்ம உணர்ந்துட்டோம்னா அந்த தவறு திருப்பி வராம பண்றதுக்கு என்ன பண்ணலாம், ஆன்மீகம் தான். பரமாத்மாவை நம்ம உணரணும், ஆத்மாவை உணரணும், அதான் தன்னிலை அடைகிறோம் இல்லைங்களா. அதான் கவலைப்படக்கூடாதுன்னு சொல்றாரு. கவலை காரணம் எதுவுமே இல்லை, நம்ம கவலைப்படணும் அவசியமே இல்லை. நம்ம தப்பு கொலை பண்ணிட்டோம், அவன் சொத்தை குடிங்கிட்டோம், இவனை இது பண்ணிட்டோம், அவனை இது பண்ணிட்டோம், இப்படி நம்ம அது வந்து முடிஞ்சு போச்சு, இதே திருப்பி வராது. அந்த பாவத்தை அனுபவிச்சு தான் போறோம் நம்ம. அது பக்தி யோகத்துல அனுபவிச்சுன்னா அந்த பாவமே இல்லாத போயிடும். ஆனா அந்த தண்டனை உண்டு, தண்டனை இல்லாத கிடையாது. நம்ம சனாதன தர்மத்துல தண்டனை உண்டு. அதுக்கு பிராயச்சித்தம்னு சொல்லி பண்ணக்கூடாது. சரி, இது வரைக்கும் நான் பண்ணது முடிஞ்சு போச்சு, இனி என் கடமையை நான் ஒழுங்கா பண்றேன், அது பகவான் பார்த்துக்கிட்டோம், அந்த பலன் நான் அனுபவிக்கிறேன், அது பகவான் மூலியமா அனுபவிக்கிறேன், அப்படி அந்த சாராம்சத்துல நாம சேவை பண்ண ஆரம்பிச்சோம். அதுக்கு பயந்துகிட்டு நான் நிறைய கொடுமைகள் பண்ணிட்டேன், நிறைய பாவங்கள் பண்ணிட்டேன், நான் இதை பண்ண எனக்கு புண்ணியம் கிடைக்கும்னு நினைச்சேன்னா இன்னும் அதிகமா தான் பிரச்சனை வரும். இனிமேல் நான் இதை தவறு பண்ணிட்டேன், இனிமேல் அந்த தவறு வராம நான் பாத்துக்கிறேன், இனிமேல் அந்த பக்தி அதை கண்டிப்பா அனுபவிப்பேன் அப்படின்னு அந்த ஸ்தானத்துல போனீங்கன்னா நம்ம செய்ய வேண்டிய செயல் நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு பிரச்சனையே வராது. இது எல்லா இடத்துலயும் சொல்லப்படுது, கீதையிலையும் சொல்றது, வேதத்திலையும் கொடுக்கப்பட்டது, கருட புராணத்திலையும் கொடுத்தது, பத்ம புராணத்திலையும் கொடுக்கப்பட்டது. சரிங்களா. சரி, 27வது பதம் என்ன சொல்லுது பாப்போமா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा प्रभु. जातस्य हि ध्रुवो मृत्युर्ध्रुवं जन्म मृत्यस्य च तस्मात् अपरिहार्येते न त्वं सोढितुम् अर्हसि. हरे कृष्णा प्रभु जी. ஹரே கிருஷ்ணா. பிறந்தவன் எவனுக்கும் மரணம் நிச்சயம், மரணம் அடைந்தவன் மீண்டும் பிறப்பதும் நிச்சயமே. எனவே தவிர்க்க முடியாத உன் கடமையை செயலாற்றுவதில் நீ கவலைப்படக்கூடாது. பிறந்தவன் கண்டிப்பா இறப்பு நிச்சயம்தான் இல்லைங்களா, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பகவான் ரொம்ப அழகா நம்ம கொடுக்குறாரு. மரணம் அடைந்து மீண்டும் பிறப்பது நிச்சயமே அப்படின்றார். மரணம் அடைஞ்சுன்னா கண்டிப்பா நம்ம பிறக்கதான் போறோம். அது பிறக்கிறோமா இல்லையான்றது அது பகவானோட தீர்மானிக்க முடியாது. இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கணும், அவரே சொல்றாரு. இப்ப இந்த இடத்துல அதான் சொல்ல வர்றாரு பாருங்க, மரணம் அடைஞ்சும் மீண்டும் பிறப்பது நிச்சயமேன்றார். ஆனா இந்த இடத்துல நம்ம சொல்றது நம்ம என்ன புரிஞ்சோம், திருப்பதிக்கு தான் நம்ம வரப்போறோம் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கிறோம். ஆனா இன்னொன்னு சொல்றாரு, இதே கீதையில என்ன சொல்றாருன்னா, நான் உன்னை கட்டுப்படுத்தல, கண்ட்ரோல் பண்ணல, நீயாதான் திரும்ப இங்க வர, அது உன்னுடைய சாய்ஸ். அது நீ வைகுந்தம் நீ போனீங்கன்னா திருப்பி நீ பிறப்பு கிடையாது. வைகுந்தம் போனா நம்ம திருப்பி பிறப்பே கிடையாது நமக்கு. அது அப்ப பகவான் எங்கெல்லாம் வந்து அவதாரம் கொடுக்குறாரோ அவர் சகாக்களை மாதிரி நம்ம போவோம். அந்த இடத்துல பகவானுக்கு ஒரு அணில் குஞ்சு மாதிரியும், அணில் எப்படி நமக்கு ராமபிரானுக்கு எப்படி கொண்டு போனது அது மாதிரி நம்மளை வந்து யூஸ் பண்ணி அந்த ஜீவாத்மாவை பகவான் லோகத்துல இருக்கிற ஜீவாத்மாக்களை அந்த மாதிரி யூஸ் பண்ணா. இதுவும் வேதத்துல சொல்லப்பட்டது, ஒரு உபநிஷங்களை நான் இதை படித்தேன். சோ அதனால அந்த நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மரணம் அடைந்தவன் மீண்டும் பிறப்பது நிச்சயமே. எனவே தவிர்க்க முடியாத உன் கடமையை செயலாற்றுவதில் நீ கவலைப்படக்கூடாது. உன் கடமையை செயலாற்றுவதில் நீ கவலைப்படக்கூடாது. உன் செயலை நீ செஞ்சுக்கிட்டே இருக்கணும், செயலை நிறுத்தவே கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சன்னியாசி ஆகணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, குடும்பத்தோட இருப்பாங்க, குழந்தைகள்லாம் இருக்கும், பிள்ளைகள்லாம் இருக்கும், அவங்க என்ன ஸ்டேஜ்ல இருக்காங்களோ பார்க்க மாட்டாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா சன்னியாசி வாங்கிட்டு போயிடுவாங்க.
போய் எங்கேயா கோவிலில் போய் உட்காந்து சர்வீஸ் பண்றேன், அங்க போறேன், இங்கே போறேன்னு எங்கேயா போய் உட்காந்துருப்பாங்க. அது பயங்கர ரொம்ப மோசமான செயல் அது. அது அது வந்து புண்ணியமே கிடையாது. அது முத்தி கிடைக்காது. அதுதான் பகவான் சொல்றார். தவிர்க்க முடியாத உன் கடமையை செயல்பாற்றில் நீ கவலைப்படக்கூடாதுன்றார். இந்த செயலை செஞ்சிருந்தார். உன் கடமை என்ன? திருமணம் ஆச்சா? அந்த குழந்தைகளை பெற்றெடுத்தீங்களா, வளர்த்தீங்களா, ஒழுங்கா வருங்க, வேதத்தை படிக்க வைங்க, கரெக்டா செய்யுங்க. சரி, இது வரைக்கும் செஞ்சது பரவாயில்ல, இனிமேல் நல்லபடியா செய்யுங்க, வளர்த்து அதுங்களை நல்லபடியா பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்க குடும்பத்தோட இருந்து சன்னியாசியா வைங்க, பிரச்சனையே கிடையாது. அப்ப குழந்தைகள் தன் காலில் நிக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா, அந்த குழந்தைகள் காலில் நிக்க வச்சு தன்னுடைய தாயை காப்பாத்துற அளவுக்கு அது தகுதி வந்துடுச்சுன்னா, நீங்க ஆட்டோமேட்டிக்கா கோயில வீட்டுக்கு போகலாம். உனக்கு வீட்டை விட்டு வெளியே போகலாம், தப்பே இல்லை. அது சாஸ்திரம் அக்செப்ட் பண்ணுது. அந்த குடும்பத்துல சம்மதம் வாங்கிட்ட பிறகுதான். சம்மதம் வாங்காம போகக்கூடாது. நான் இதை மாதிரி தீட்சை வாங்கிக்க போறேன், நீங்க ஓகேவா அப்படின்னு வீட்டுல கேட்டு சம்மதம் கேட்டுட்டு போனா இன்னும் அதி உத்தமம். அதி உத்தமம். சில குடும்பத்துல பாத்தீங்கன்னா நம்ம கோவில்ல புருஷன் பொண்டாட்டி ரெண்டுமே தீட்சை வாங்கிக்கிட்டு ரெண்டுமே வந்து கோவில்ல சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியா பண்ணிட்டு இருக்காங்க கோவில்ல. 2 வருஷமா ஒரு ஃபேமிலி வந்து ஒரு ஒரு பிரபுஜி, அதாவது சொல்ல போனா அந்த பிரபுஜிக்கு எனக்கு அதாவது எனக்கு பின்னாடி வந்தவர் அவர். எனக்கு பின்னாடி வந்தவர். அவருக்கு வந்து கிளாஸே இது வரைக்கும் கிளாஸ் எடுத்தது கிடையாது அவரு. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல போஸ்டிங்ல கோவிலே 2 வருஷமா இருக்காரு. 1.5 இயர்ஸ் மேல இருக்க ஃபேமிலியும் வந்து அவங்களும் தீட்சை வாங்கிட்டு கோவிலே சர்வீஸ் பண்றாங்க. அவங்க ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை ஹைதராபாத்ல இருக்கிறாங்க. தெலுங்கு அவங்க. 2 குழந்தைங்க இருக்கு. 2 குழந்தைகளும் இப்போ கல்யாணம் பண்ற ஸ்டேஜ்ல வந்துட்டாங்க. ஆனா இப்ப அவங்க மனைவி மட்டும் இங்க இருப்பாங்க. 2 மாசம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் போயிடுவாங்க. பெங்களூர் போயிடுவாங்க. இப்ப அவங்க வீட்டுல இருந்து அந்த குழந்தைகளை பார்த்துட்டு இருக்காங்க. ஏதோ வசதி நடுத்தர குடும்பம் தான். அவங்க வாழ்க்கையை சுருக்கிக்கிட்டாங்க. சோ அந்த மாதிரி இருந்தவர் இன்னைக்கு எப்படி இருக்காரு பாருங்க. சோ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, வீடு சம்மதத்தோட தான் நம்ம எதுவாக இருந்தாலும் செய்யணும். சம்மதம் இல்லாம அவங்கள நம்ம சித்திரவதை இல்லாம நம்ம செய்யணும். சித்திரவதை பண்ணாவே அது நமக்கு பாவம் தான். அப்படிப்பட்ட தீட்சா வாங்கிக்கிட்டு அப்படிப்பட்ட நம்ம கொடுமையான செயலையும் செய்யக்கூடாது. சம்மதத்தோடு செய்யணும். சில குடும்பத்துல ஒத்துக்கவே மாட்டாங்க. சில குடும்பத்துல ஒத்துக்கவே மாட்டாங்க. அவங்கள வந்து நீ என்ன பண்ணலாம்? இப்ப நான் என் குடும்பத்துல என்னுடைய மனைவிமாரும் என்ன சொன்னாங்க, மனைவி என்ன சொன்னாங்க, முடியாது, தீட்சை எடுக்கக்கூடாது. நீ ஹரிபக்தியோட கோவிலுக்கு போங்க, என்ன வேணா செய்யுங்க, ஹரிபக்தியோட செய்யுங்க. தீட்சை வாங்கிட்டீங்கன்னா நீட்னஸ் இருக்கணும், குடும்பத்துல எல்லாமே செய்யணும் அப்படின்னாங்க. கொஞ்ச நாள் சொல்லிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா நம்மளுடைய பழக்க வழக்கங்கள்லாம், கோயிலுக்கு போறது, அங்க போற சர்வீஸ் எல்லாம் பண்றது, இந்த மாதிரி கிளாஸ் எடுக்கிறதுல பகவானுக்கு பிரசாதத்தை செஞ்சு கொடுக்குறது, அவங்க வீட்டுல குடும்பம் அவங்க சாப்பிட ஆரம்பிச்சு கடைசியில என்னட்டாங்க, நம்ம பொசிஷன் வந்துட்டாங்க. பகவானை கொண்டு வந்துருவாரு, ஆட்டோமேட்டிக் கொண்டு வந்துருவாரு. இப்ப அவங்களும் பக்தி மார்க்கத்துல இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் வந்து கோவிலுக்கு சர்வீஸ் பண்றது வராங்க, எங்கேயாவது போகணும் அப்படி இப்படி வராங்க. சில நேரத்துல வருவாங்க, சில நேரத்துல வரமாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அது ஆட்டோமேட்டிக் வந்துருவாங்க. இப்ப நம்ம தீட்சை வாங்கிட்டோம். இப்ப 2வது வந்து பிராமண தீட்சை வாங்க போறோம், மந்திர தீட்சை வாங்கிட்டோம். அந்த மாதிரி 2வது தீட்சை வாங்குறதுக்கு அவங்களோட பர்மிஷன் வேணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல அப்போ நமக்கு குடும்பத்தை விட்டு வெளியே போறதுக்கும் நமக்கு வந்து உத்தரவாதம் கிடைச்சிடும் இல்லைங்களா? அந்த மாதிரி நாம அதை ஃபாலோ பண்ணோம். அதுதான் இங்க சொல்றாரு, உன்னுடைய கடமையை செயலாற்றுறது நீ கவலைப்படக்கூடாதுன்றார். இது அர்ஜுனனுக்கு எதுக்கு சொல்றார்? உன் கடமை என்ன? சத்திரிய கடமை. சத்திரிய கடமையை நீ போர் பண்ணிதான் ஆகணும். நான் போர் பண்ண மாட்டேன்னு சொல்றது அது கோழத்தனமான செயல். அது சரிங்களா? பின்னாடி வரலாறு என்ன சொல்லும்? தவறாதானே நம்ம உச்சரிக்கும். அதையும் பகவான் சொல்றாரு. 28ல என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्ण। अव्यक्तादीनि भूतानि व्यक्तमत्यानि भारत अव्यक्त निधनान्येव तत्र का परिदेवना। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्ण माताजी। அதாவது படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களும் ஆரம்பத்தில் தோன்றாமல் இருந்தன, இடையில் தோன்றுகின்றன, இறுதியில் அழிக்கப்படும் பொழுது மீண்டும் மறைகின்றன. எனவே நீ கவலைப்பட வேண்டும். திரும்ப ஒரு பிலாசபி சொல்றாரு. படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களும் ஆரம்பத்தில் தோன்றாமல் இருந்தன. இப்ப அந்த சராசரங்களை பகவான் படிக்கிறார். 84 லட்சம் ஜீவராசி ஒரு உருவாக்குறார் இல்லைங்களா? இடையில் தோன்றுகின்றனர், இறுதியில் அழிக்கப்படுவது, மீண்டும் மறைகின்றன அப்படின்றது. அப்போ இது என்ன சொல்ல வரும்? நம்ம நேற்று சொன்னோம் பார்த்தீங்களா? பகவான் அதாவது பிரம்மாவுடைய பகல் பொழுது வரும்போது நம்ம எல்லாம் திருப்பியும் பிறக்கிறோம். எல்லா ஜீவராசியும் பிறக்கப்படுறது. திரும்பவும் பிரம்மாவோட இரவு பொழுது, அதாவது மாலை பொழுது வரும்போது நாம திரும்பவும் பகவான் கிட்ட போறோம். எல்லாருமே அழிக்கப்படுறோம். அழிக்கப்பட்டு திரும்பவும் நாமும் அது மறைகின்றோம், பகவானுக்கிட்ட உள்ள போயிடும். எப்படி பகவானுடைய பிரம்மாவுடைய பகல் பொழுது ஃபுல்லா இருக்கோ அப்ப எல்லாம் நம்ம இருந்தோமோ, அதே மாதிரி இரவு பொழுது வரும்போது பகவான் கிட்ட தான் இருக்கும். திருப்பவும் பிரம்மா மறுநாள் காலையில உதயமான போது திருப்பவும் நம்ம பிறப்போம். இது மாறி மாறி நடக்கணும். அப்ப நம்ம இது கவலைப்படணும் அவசியமே இல்லையே.
சரிங்களா? அதுதான் பகவான் வந்து அர்ஜுனனுக்கு சொல்றாரு. இதுக்கு நீ கவலைப்பட தேவையே இல்லை அப்படின்றார். இப்ப இதுல ஒரு விளக்கம் பாருங்களேன். இப்ப பகவான் கிருஷ்ணர் செஸ் ஆட்டம் போலதான் முடிவை மாற்றி தோற்கடிக்கிறார் நம்மள எல்லாருமே. இப்ப நம்ம ஒரு எப்படி நம்ம செக் வைக்கிறாங்க ஒண்ணு ஒரு ஒரு செஸ் கேம்ல எப்படி இருக்கும் அதே மாதிரிதான் இது. நாஸ்திகவாதம் இருக்கு, சாஸ்திரவாதம், சாஸ்திர ஞானம் இருக்கு. நாஸ்திகவாதம் சொல்லப்படுறதே வந்து பாத்தீங்கன்னா கடவுள் இல்லை மறுப்புன்னு சொல்லப்படுறது. அதாவது சொல்ல பகுத்தறிவுன்னு சொல்லுவாங்க. பகுத்தறிவுன்றதவே என்னது சாஸ்திர ஞானம் தான் அது, இல்லைங்களா? இப்போ ஒண்ணு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இது என்னுடைய மனைவி, இது என்னுடைய மனைவியே அல்ல, இது என்னுடைய தாயே அல்ல, இப்படி சொல்றது வந்து நார்மலா சொல்றது, அது நம்ம சொல்றது. அதுல பகுத்து பாக்குற ஞானம் இது என்னுடைய மனைவி, இவங்க இவங்க யாருன்னே தெரியாது, இது என்னுடைய மனைவி அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ இது என்னோட மனைவி இல்லைன்னு சொல்றது அது ஒரு பகுத்தறிவு தான். அது அதே நாம கள்ளங்கவடா இருக்கும்போது இதுவும் என் மணிதான், இது என் மணிதான், இது என் மணிதான் சொல்லுவான். அப்ப அது பேராசை, ரஜோகுணம். சோ அது இதுதான் வந்து நாஸ்திகவாதம். நாஸ்திகவாதம் சொல்லப்படும். சாஸ்திரவாதம் சொல்லும்போது சாஸ்திர ஞானத்தோட பார்க்கும்போது பாத்தீங்கன்னா கரெக்டா இருப்பார். எல்லா விஷயத்திலயுமே சரி அது எல்லா விஷயத்தையும் கரெக்டா இருப்பார், இல்லைங்களா? அதாவது திரும்ப சொல்ற பாரு அதாவது இந்த இடத்துல பாருங்க, உடல் தற்காலிகமானது, அதனால் உடல் அதாவது புலம்புவது பயனற்றது அப்படின்னு சொல்றாரு. உடல் வந்து தற்காலிகமானது தான், இது அழியக்கூடிய உடல் தான். அதுக்காக நம்ம கவலைப்படணும் அவசியமே இல்லை. இப்போ நிறைய மாதாஜி பிரபுஜி பார்த்தீங்கன்னா ஒரு 50 வயசான பிறகு உடல் ரொம்ப உபாதிகள் ப்ராப்ளம் கொடுக்கதான் செய்யும். அது அவங்களால முடியாது, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆன்மீகத்துல முழுமையாக ஈடுபட முடியாது. பணத்துக்காக நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். அது வயசான பிறகு 55 வயசு 60 வயசான பிறகு போதண்டா வாழ்க்கை, இதோட நம்ம வீட்டுல ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நாம சொல்லிருப்போம். சில ஃபேமிலி குடும்பத்துல பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அவங்க 70 வயசு 80 வயசு வரைக்கும் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அது அவங்களுடைய கர்மா, அது அவங்களுடைய கர்மா, அது நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்ப நாம இந்த பிறவில நாம என்ன மாதிரி நல்ல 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 காரியங்கள் பண்றோமோ அது ஏத்த மாதிரி அடுத்த உடல் நமக்கு கிடைக்கும். நல்ல ஒரு குடும்பம், ஒரு செல்வந்தர் குடும்பத்துல, ஒரு கல்வியாளர் குடும்பத்துல, ஒரு மகான் குடும்பத்துல நாம பிறக்கிறோம், இல்லைங்களா? அது அது வந்து ஒரு பிராமண குலத்துல பிறக்கிறோம், ஒரு சத்திரிய குலத்துல பிறக்கிறோம், ஒரு வைசிய குலத்துல பிறக்கிறோம். இதெல்லாம் என்னது? நம்ம செஞ்ச பூர்வ ஜென்ம செஞ்ச புண்ணியம். அது புண்ணியம். அது அதுக்காக சூத்திர வீட்டுல பிறக்கிறது புண்ணியங்க, அதுக்கு புண்ணியம் வேணாம். அதுக்கு இதே கீதையிலே பகவான் சொல்றாரு, நீ எந்த குலத்தை வேணா பிறந்துக்கோ, எந்த குலத்தை வேணா நீ பிறந்து இருக்கலாம், தப்பே இல்லை. அதாவது வாரிசே ஏதாவது சொந்த பந்தம்லே இல்ல, அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க, வேற யாருமே இல்ல, உங்க அப்பான்றது இல்ல அப்படின்னு அப்படி அந்த இடத்துல நீங்க பிறந்திருந்தாலும் சரி, பிறந்துட்ட பிறகு ஹரிபக்திய ஞானத்தோட நம்ம செயல்படணும். இல்ல எங்க அம்மா வந்து இந்த மாதிரி இருந்தாங்க, எனக்கு அப்பா யார் தெரியல, எனக்கு இவங்க யாரும் இல்ல, குடும்பம் இல்ல, கோத்திரம் இல்ல, நான் இப்படி ஆயிட்டேன்னா அது உன்னுடைய கர்மா. அதுக்கு ஒரு விளக்கம் கூட நாம சொல்லலாம். என்னன்னு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம அடிக்கடி சொல்றதுதான் இது. ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு 5 விதமான பெட் போட்டிருக்காங்க. அந்த 5 விதமான பெட்ல பாத்தீங்கன்னா 5 விதமான மாதாஜிகள் படுத்துட்டு இருக்கிறாங்க. அது எல்லாமே குழந்தைகள் பிறக்கிற சூழ்நிலை இருக்கிறாங்க. இன்னைக்கு நாளைக்கோ எல்லாமே ஒரே டைம்ல குழந்தை பிறக்க போகுது. அதுல ஒரு தாய் வந்து பாத்தீங்கன்னா நல்ல செல்வந்தரா இருக்கிறாங்க, ரொம்ப செல்வந்தர்னா ஒரு நாடே சொந்தமா இருக்கு அவங்க. இன்னொரு மாதாஜி பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன அதோட அவங்களோட கொஞ்சம் கம்மியா இருக்கிறாங்க. இன்னொரு மாதாஜி பார்த்தீங்கன்னா நடுத்தரமா இருக்கிறாங்க. இன்னொரு மாதாஜி பாத்தீங்கன்னா வீடு வாசல் இருக்கு, சொந்த பந்தங்கள்லாம் இருக்காங்கன்னா ரொம்ப ஏழ்மையா இருக்காங்க. ஒரு மாதாஜி சொந்த பந்தம் இல்லை, யாருமே இல்லை, அவங்களுக்கு அனாதை மாதிரி இருக்கிறாங்க. சோ அவங்களுக்கு இவங்க 5 பேருக்குமே ஒரே நேரத்துல ஒரே ஹாஸ்பிட்டல்ல ஒரே டைம்ல குழந்தை பிறகு. குழந்தைக்கு என்ன தெரியும்? பிறந்த குழந்தைக்கு என்ன வரும்? நல்லா யோசனை பண்ணி பாருங்களேன். 5 குழந்தையுமே ஒரே நேரத்துல ஒரே ஊர்ல ஒரே ஹாஸ்பிட்டல்ல ஒரே நேரத்துல ஒரு செகண்ட்ல ஒரே டைம்ல பிறக்குது. அப்போ எது நாம தப்புன்னு சொல்ல முடியும்? அந்தந்த மாதாஜி தகுந்த மாதிரி அந்த குழந்தைக்கு பிறகுது. அது என்ன? அதுதான் கர்மா. அதுதான் கர்மா. இப்ப நாம என்ன தவறு பண்றோமோ அதுக்கேத்த உடல் நமக்கு கிடைக்கும், அந்த சுக துக்கம் நமக்கு கிடைக்கும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த இடத்துல சொல்றோம் 29வது பதம் பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ணா. आश्चर्यवत् पश्यति कश्चित् आश्चर्यवत् वदति तदैव चान्यः आश्चर्यवत् चैनम् अन्यः शृणोति श्रुत्वाप्येनं वेद न सैव कश्चित्। हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சிலர் ஆத்மாவை ஆச்சரியமாக பார்க்கின்றனர், சிலர் அவனை ஆச்சரியமானவனாக வர்ணிக்கின்றனர்.
மேலும் சிலர் அவனை ஆச்சரியமாக கேட்கின்றனர், வேறு சிலர் அவனை பற்றி கேட்ட பின்பும் அவனை புரிந்து கொள்ள இயலாதவராக உள்ளனர். இல்லைங்களா? இப்ப நாம எல்லாம் வந்து பகவத்கீதையை படிக்கிறோம், ரொம்ப அழகா நம்ம பகவத்கீதையை படிக்கிறோம், படிச்சு நாம கேட்கிறோம். ஆனா நம்ம செயல்ல வருமா? அதுதான் நம்ம கிட்ட உள்ள விஷயமே. ஆனா செயல்ல வர்றது கொஞ்சம் கடினமா தான் இருக்கும் நமக்கு. அது நம்ம போக போக அது சரியாயிடும். இது 6ஆவது அத்தியாயத்துல பகவானே சொல்றாரு. இப்ப நாம இதுவரை கேட்கிறோம், எல்லாமே செய்யறோம், சரி இதோட நம்ம முடிச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம முடிச்சுக்கிறோம். சில பேர் முடிச்சுப்பாங்க, வேலைக்கு போனோம், ஆபீஸ் போனோம், இந்த மாதிரி இன்னொரு நாளைக்கு படிச்சுக்கலாம், இன்னொரு 4-5 வருஷம் போட்டோம், அப்ப பொறுமையா படிக்கலாம்னு சில பேர் இருப்பாங்க. சோ அப்ப அது வந்து என்ன பண்ணணும், அப்ப நிறைய பாவங்கள் வரும், நிறைய தவறுகள் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, ஒரு புரிதல் இல்லாம இருப்பாங்க. தெரிஞ்சுப்பாங்க, லெவல் 2ல வந்துட்டு தெரிஞ்சுப்பாங்க, லெவல் 3 லெவல் 4ல போகும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் படிக்க வேண்டியிருக்கும். ஆனா என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, சரி இப்ப முடியாதுப்பா, இதுக்கு மேல பாத்துக்கலாமா அப்படின்னு. அப்ப அந்த இடத்துல தான் வந்து இந்த கடைசி பேரா வரும். அவனை பற்றி கேட்ட பின் அவனை புரிந்து கொள்ள இயலாதவராக உள்ளனர். அப்ப நம்ம ஆத்ம தத்துவத்தை அரைகுறையா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நாம எப்படி செயல்பட முடியும்? இல்லைங்களா? நல்ல 3 லெவல் 4 லெவல் படிச்ச பிறகு ஒரு 4வது லெவல் வரைக்கும் நம்ம படிச்சு உத்தம நிலை அடைவோம். அப்பதான் அப்ப நம்ம பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல உள்ளவங்களே சரி, நம்ம மனைவியோ கணவனோ பிள்ளைகளோ இப்ப யாரோ ஒருத்தர் ஏதாவது ஒண்ணு பேசணும்னு வச்சுங்களேன், அவர் என்ன பண்ணீங்க, அவர் ரசோ குணமா இல்ல சத்துவ குணமா இல்லைன்னா வந்து தமோ குணத்துல இருக்கிறாரா? இப்ப மனைவியே பாருங்களேன், இவ என்ன குணத்துல இருக்கிறா அப்படின்னு கண்டுபிடிப்பீங்க. கண்டுபிடிச்சிட்டு சரி சரி அப்பா இது ரொம்ப டேஞ்சர்ப்பா, இந்த குணத்துல இருக்கிறாங்கப்பா இவங்க, நம்ம எட்ட வந்துடலாம் அப்படி தூரம் வந்துடும். அந்த குணத்தை கண்டுபிடிச்சிட்டு வரோம் இல்லைங்களா? இது இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்பதான் தீர்மானிக்கிறோம், இந்த குணம் இருக்கு இவங்க கிட்ட, இவங்க கூட ஒரு ஜாக்கிரதையா பேசிக்கலாம், வேண்டாம் அப்படி நம்ம பிரச்சனை வேண்டாம், இது விலகி போவோம், அப்படி ஆட்டோமேட்டிக்கா விலகி வருவீங்க. இது எது சொல்லுது? கீதை சொல்லி கொடுக்குது நமக்கு. இந்த இடத்துல அவங்க ரொம்ப கோபமா இருக்கிறாங்க, இயல்பா நம்ம சிலமே இல்ல இயல்பா வரும், கோவப்படுறாங்க, இந்த இடத்துல பேச வேணாம், தனியா போயிடலாம் அப்படின்னு சொல்லி, அது வந்து புத்திசாலித்தனம். ஆனா வேலை மூலியமா போகும்போது பாத்தீங்கன்னா, அது எந்தெந்த நேரத்துல அவங்க இது மாதிரி இருக்காங்க, ஏன் இந்த மாதிரி இருக்கிறாங்க, அவங்களை எப்படி நல்வழிப்படுத்தலாம் அப்படின்ட்டு நாமும் முயற்சி பண்ணுவோம். கீதையை படிச்சவங்க, அதை உணர்ந்தவங்க, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நம்ம இந்த 3 ஸ்லோகத்துக்குமே சாராம்சம் பார்க்கலாம். 27, 28, 29 என்னதுன்னா அற்புதமான ஸ்லோகங்கள், 9 ஆச்சரியமான பண்புகள். என்னன்னு பார்க்கிறார், வர்ணிக்கிறார், கேட்கிறார். பார்க்கிறார், வர்ணிக்கிறார், கேட்கிறார். யாரு? ஆத்மாவை. ஆச்சரியமான பண்புகள் அது. அந்த 9 விதமான பண்புகள் ரொம்ப ஆச்சரியமான பண்புகள் அது. அப்ப ஆத்மா, மக்கள், சக்தி, இதை பத்தி இன்னும் விரிவா படிப்போம் பாருங்களேன். இதே அற்புதமான ஆச்சரியமான ஆத்மாவை பகவானின் கருணையால் அங்கீகரிக்கப்பட்ட பக்தரின் வழிகாட்டிலும் எளிதில் புரிந்து கொள்ளலாம். பகவானுடைய பக்தர்கள் மூலியமாவே இது எளிமையா தெரிஞ்சுக்கலாம். இப்ப நீங்க எல்லாமே நம்ம எல்லாம் பகவானுடைய பகவத் பக்தர்கள், நம்ம எல்லாமே ஒரே ஸ்டேஜ்ல உட்காந்துருக்கோம் இல்லைங்களா? இப்ப நம்மள மாதிரி இல்லைங்களே வந்து நம்ம கலந்து பேசலாம், கலந்து பரிமாறலாம். இல்ல எனக்கு இந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கு, இது எனக்கு இந்த இடத்துல புரியல, உங்களுக்கு புரிஞ்சு நீங்க சொல்லுங்க, நான் அதே தான் உங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கேன். நான் ஆத்மா இப்ப இந்த முடிஞ்சவொடனே கேட்பேன், 30 பதம் முடிஞ்சவொடனே உங்களுக்கு கண்டிப்பா கேட்பேன். நீங்க நம்ம எல்லாருமே பேசலாம். இது நமக்குள்ள பேசும்போதுதான் பாத்தீங்கன்னா நமக்கு ஆத்ம தத்துவத்தை இன்னும் விவரமா நம்ம புரிஞ்சுக்க முடியும். நான் இன்னைக்கு இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 2500 கிளாஸ் எடுத்துட்டோம். நாம இந்த லெவல் 1 கிளாஸே பாத்தீங்கன்னா ஒரு 1800 கிளாஸ் எடுத்துட்டோம். இப்ப எனக்கு நல்ல அத்துப்படியா தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் எனக்கு மேல இருக்கிறவங்க இந்த குரூப்ல இருப்பாங்க. எனக்கு தெரியாத விஷயம் கூட அவங்க சொல்லி கொடுப்பாங்க. சில மாதாஜி எல்லாம் இருக்காங்க, வெளியே இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களே 85, 88 வயசு வரைக்கும் இருக்கிறாங்க. எவ்வளவோ நம்மள பேர் 100, 1000 பேரை பார்த்திருக்காங்க. நிறைய பேருட அந்த உபநேசம் எல்லாம் கேட்டிருப்பாங்க. சோ அவங்களுக்கும் ஒரு ஞானம் இருக்கும், உங்களுக்கு கூட அது இருக்கலாம். நல்ல உயர்ந்த ஸ்தானத்துல உள்ள ராமானுஜர் ஆச்சாரிகள் மூலியமா அவங்களுடைய உபநேசங்களை கேட்டிருக்கீங்க. இப்போ ஒரு மாதாஜி அந்த தீட்சை வாங்கியிருக்காங்க, எங்க ஸ்ரீ சம்பத தீட்சை வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு புரிதல் இருக்கும், நமக்கு ஒரு புரிதல் இருக்கும் இல்லைங்களா? அது எப்படி வரும்? நம்ம மாதிரி பக்தர்கள் எல்லாம் பேசும்போது தான் நிறைய விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்கும் போதுதான் நம்மளுடைய ஞானம் விருத்தி அடையும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இங்க இன்னும் இந்த 30வது பதம் பாருங்க, ரொம்ப அற்புதமா சொல்ல வர்றார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நான் வாசிக்கிறேன் பிரபுஜி. வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. தேஹி நித்யமவத்யோயம் தேஹே சர்வஸ்ய பாரத தஸ்மாத் சர்வாணி பூதானி நத்வம் சோஷிதுமர்ஹசி. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகா படிச்சீங்க. பரதகுல தென்றலே, உடலில் உறைபவன் ஒருபோதும் அழிக்கப்பட முடியாதவன். எனவே இந்த உயிர்வாழிகளும் நீ வருந்த வேண்டிய தேவையில்லை. திரும்ப திரும்ப பகவான் வந்து ரொம்ப அழகா வந்து அர்ஜுனனுக்கு ஒரு ஸ்லோகத்திலையுமே நம்ம விளக்கம் கொடுத்துக்கிட்டே வர இருப்பாருங்க. உடலில் உறைபவன் ஒருபோதும் அழிக்கப்பட முடியாதவன் அப்படின்றார். அப்ப ஆத்மாவை அழிக்கப்பட முடியாது அப்படின்றது திரும்பவும் விளக்கம் கொடுக்கிறார். ஆனா எந்த உயிர்வாக்கவன் நீ வருந்தப்பட தேவையில்லைன்ற. நீ ஆத்மாவை கொல்ல முடியாது, உன்னால ஆத்மாவை கொல்ல முடியாது, சித்திரவதை பண்ண முடியாது, கொடியால போய் தண்ணியால் நினைச்சு கொடியில காய வைக்க முடியாது, நெருப்பால எரிக்க முடியாது, கத்தியால வெட்ட முடியாது, எதுவுமே செய்ய முடியாது ஆத்மாவை. அப்ப நீ எதுக்கு நீ வருத்தப்படுற? உடலை தானே கொல்ற, அது தற்காலிகமான உடல் தானே. உடலை நீ கொண்டுட்டாவே ஆத்மா வெளியே போயிடும், அதுக்கு விடுதலை கிடைச்சு விடுரு அப்படின்ற. நீ வருந்தப்பட தேவையே இல்லைன்ற இந்த பதம் மூலியமா சொல்றாரு. இப்ப நம்ம வாழ்க்கைக்காக நமக்கு என்ன புரியுது போறீங்க இந்த ஸ்லோகத்தினால? ஆத்மா நித்தியமான என்ற போதிலும் வன்முறை ஆதரிக்கப்படுவதில்லை. யாரையுமே அனாவசியமா நம்ம கொலை பண்ணவும் கூடாது, கொலையும் பண்ணக்கூடாது, தவறாக திட்டவும் கூடாது, தவறாக அடிக்கவும் கூடாது, தவறாக நினைக்கவும் கூடாது, தவறான செயல் நம்ம செய்யக்கூடாது. அந்த ஆத்மா பிராபத்துல இருக்கு, பிரச்சனை போகுது, அந்த சமுதாயத்துல தொல்லை கொடுக்குற ஆத்மாவன்னா கண்டிப்பா அதுக்கு நம்ம பனிஷ்மெண்ட் தான் ஆகும். அது பனிஷ்மெண்ட், அது அகங்காரம். அதே ஆத்மாவை நல்ல ஆத்மாவா இருந்ததுன்னா நாம அதுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கறோம்னா அது பொய் அகங்காரம், அது பௌதீகம், அது பாவமான செயல் இல்லைங்களா? ஆனால் போரின் சமயத்தில் வன்முறைகள் தேவை இருப்பதால் அது மறைக்கப்படுவதில்லை, அது மறுக்கப்படுவதில்லை. அத்தேவையானது கடவுளின் அனுமதி கொண்டு நிர்ணயிக்கப்படுகிறது. மனமோட போக்கில் அல்ல. இந்த இடத்துக்கு கொடுக்கிறாரு பாருங்க. சில வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து இவங்க சைட்ல பாண்டு சைட்ல 7 சேனை வந்து நின்றுச்சு, அவங்க சைட்ல 11 சேனை வந்து நின்றுச்சு. இப்ப எல்லாருமே வந்து அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிஸ்டம் இருக்கும். இந்த டைம்ல இரவுல போர் பண்ணக்கூடாது, சூரியன் அஸ்தம் ஆச்சுன்னா எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிடணும். அதே மாதிரி யார் அடிபட்டு இருக்காங்களோ அவங்களெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும், அவங்க குடியில போய் கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ இதெல்லாம் ஒரு சாஸ்திரம் இல்ல. மாதாஜிங்க அங்க போர்க்களத்துல வரக்கூடாது. இது மாதிரி நிறைய ஒரு சிஸ்டமிக்கா வச்சிருப்பாங்க அந்த காலத்துல போர் பண்ணும்போது. சோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மனம் போன போக்குல அதை மாதிரி செயல்படக்கூடாதுன்னு சொல்றாரு. வேதங்கள் என்ன சொல்லுது? அது என்ன சொல்றாரு? கடவுளின் அனுமதியை கொண்டு நிர்ணயிக்கப்படுகிறது, மனம் போன போக்குல அல்ல. நான் போர் பண்ண இப்ப வந்து துரியோதனன் என்ன பண்றான் பாருங்க, நிறைய சண்டால புத்தி எல்லாம் பண்ணான் இரவுல போர் பண்றதுக்கு. தேவையில்லாத விஷயங்கள், அதாவது ஜிக்ஜகா பண்றது, இந்த மாதிரி விஷயங்களும் நிறைய பண்ணாரு. அதுதான் பகவான் என்ன பண்ணார், அவரு சூது உள்ள மன்னர் ஆச்சு, அவர் தான் சூதுக்கே மன்னன் ஆச்சு அவரு. அவர் என்ன பண்றாரு, அவரும் வந்து சூது பண்ண ஆரம்பிச்சார். ஆனா எதுக்காக? தர்மம் தலை தாக்கணுன்றதுக்காக இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, 31 என்ன சொல்லுது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுங்களா மாதாஜி? பிரபுஜி நீங்க படிங்க மாதாஜி, நீங்க படிங்க. ஸ்வதர்மம் அபிசாவேக்ஷ்ய ந விகம்புதும் அர்ஹசி தர்ம்யாத்வி யுக்தாத் ஸ்ரேயோ யத் சக்தியஸ்ய ந வித்யதே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அழகா படிச்சீங்க மாதாஜி. சத்திரியன் என்ற முறையில் உனக்கென்று ஒரு உரிய கடமை பற்றி கருதும் பொழுது தர்மத்தின் கொள்கைக்காக அதாவது கொள்கைக்காக போர் புரிவதை காட்டிலும் வேறு சிறந்த கடமை உனக்கு இல்லை. எனவே அதாவது தயங்க தேவையில்லை என்று இந்த இடத்துல போய் நம்ம சத்திரிய கடமை இருக்கு. இப்ப நம்ம அதை பத்தி படிக்க போறோம். இனி வந்து சத்திரிய கடமை பத்தி விரிவா படிக்கலாம். இப்போ இது வரைக்கும் நம்ம ஆத்ம தத்துவத்தை நம்ம புரிஞ்சிட்டோம் இல்லைங்களா? இனி வர ஸ்லோகம்லாம் வந்து பாருங்க, ஆத்ம தத்துவத்தையும் சொல்றார், சாங்கிய தத்துவத்தையும் கொடுக்கிறார், வர்ணாச தர்மத்தையும் கொடுக்கிறார். இப்ப சத்திரியன் சொல்லப்படுது. வர்ணங்கள்ல 4 வர்ணங்கள் இருக்கு இல்லைங்களா? என்னென்ன வர்ணங்கள் சொல்லுங்க பாப்போம். ஹரே கிருஷ்ணா. தெரிஞ்ச சொல்லுங்க. பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர். அதே மாதிரி 4 சம்பிரதாயங்கள், 4 சம்பிரதாயம்.
யாராவது சொல்ல முடியுமா? சரி சரி, 4 சம்பிரதாயம் நமக்கு இன்னும் தெரியல. சரி, ஓகே. நீங்க லெவல் 1ல படிச்சிருப்பீங்க, நான் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். சரி, 4 விதமான கடமைகள். 4 விதமான கடமைகள், 4 விதமான கட்டுப்பாடுகள், 4 சம்பிரதாயம், 4 வர்ணம், 4 கடமை, 4 கட்டுப்பாடு. இந்த 16 தெரிஞ்சுக்கணும். இந்த 16 தெரிஞ்சாதான் பெருவாழ்வு நம்ம வாழ முடியும். நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, செல்வம், புகழ், அது இதுன்னு சொல்லி ஏதோ சொல்லுவாங்க. இததான் 16 சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் தவறான செயல். கவிஞர் கண்ணதாசன், அப்புறம் நிறைய பேர் கவிஞர்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் ஆனா அவங்க எல்லாம் ஒரு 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 நல்ல ஒரு மேன்மை அடைஞ்சவங்க தான். அவங்க நல்ல ஆத்மாக்கள் தான். நான் தவறு சொல்றேன். அவங்க கவிதை அது போல எழுதிட்டாங்க நிறைய பேர். அந்த காலத்துல முன்னோர்கள் அது மாதிரி எழுதிட்டாங்க. 16 பெற்று பெருவாழ்வாகனு பெரியவங்க சொல்லுவாங்க. அது என்னன்னு சொன்னாங்கன்னா, புகழ், நல்ல படிப்பு, நல்ல ஞானம், இது எதுவும் சொல்லிட்டு இருப்பாங்க 16. அது கிடையாது. வேதங்கள்ல சொல்லப்பட்டது 4 ஆசிரமங்கள் தெரிஞ்சுக்கணும், 4 வர்ணங்களை தெரிஞ்சுக்கணும், 4 கடமையை தெரிஞ்சுக்கணும், 4 கட்டுப்பாடு தெரிஞ்சோம். அவன் தான் மனிதன், அவன் தான் கர்ம யோகியாக முடியும். ஹரிபக்தியோட இருந்து எல்லாருக்கும் வாழ்வியல விளக்கணமா நடப்பாரு. அந்த 16 தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப மாதாஜி சொன்னாங்க, 4 வர்ணங்கள் சொல்லிட்டாங்க, 4 சம்பிரதாயம் தெரிஞ்சுக்கணும். 4 சம்பிரதாயம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா, பிரம்ம கௌடியா சம்பிரதாயம் இப்ப நாம படிச்சுட்டு இருக்கோமே, இது பிரம்ம கௌடியா சம்பிரதாயம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் ஸ்ரீ சம்பிரதாயம், அதாவது நம்ம சவுத் இந்தியால இருக்குது, சவுத் இந்தியால உள்ளது. அது ராமானுஜ ஆச்சாரியார் மூலியமா படிக்கிறது. அப்புறம் சிவ சம்பிரதாயம், சிவபெருமானோட, அதாவது உத்தர சம்பிரதாயம் சொல்லுவாங்க, அது பட்டடிக்கிறது, அந்த சம்பிரதாயம். அப்புறம் சனத் சம்பிரதாயம், பிரம்மாவுடைய 4 புதல்வர் இருக்கும், அந்த மார்வாடியெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த சம்பிரதாயம், அது சனத் சம்பிரதாயம். அந்த சைட்ல வடநாட்டுல ராஜஸ்தான், அங்கதான் அது அந்த இது. இது மாதிரி 4 சம்பிரதாயங்கள் இருக்கு. இந்த 4 சம்பிரதாய ஆச்சாரிகள், இப்ப நமக்கு பிரம்ம கௌடியா சம்பிரதாயத்துல உள்ளவர் பாத்தீங்கன்னா மத்துவாச்சாரி. ஸ்ரீ சம்பிரதாயத்துல பாத்தீங்கன்னா ராமானுஜர். விஷ்ணு சுவாமி பாத்தீங்கன்னா ஸ்ரீ, அதாவது சிவ சம்பிரதாயம். சோ இந்த மாதிரி சனத் சம்பிரதாயம், இந்த மாதிரி 4 விதமான சம்பிரதாயங்கள் இருக்கு. அந்தந்த சம்பிரதாயத்துல அவங்க கொடுக்குற அந்த வேதங்கள்ல தான் நாம படிக்கணும். இப்ப கவிஞர் கண்ணதாசன் இருக்காரு, அவரை சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. அது மாதிரி அவரு ஒரு மகான் தான், அவர் வகையில அவர் ஒரு மகான். அவரு ஒரு பகவத்கீதையில அவருடைய புரிதலுக்கு ஏற்ற மாதிரி எழுதியிருக்கிறார். அவரு சினிமா கதை எழுதுறவரு, அதே மாதிரி பாட்டு எழுதுறவரு, நிறைய கவிதைகள்லாம் எழுதுறவரு, புக்ஸ் எழுதுறவரு. அது ஒரு அவருடைய பெரிய ஒரு இதா இருக்காரு, அவருடைய லைன்ல அவரு இதா இருக்காரு. அவர்கிட்ட நீங்க அவர்கிட்ட ஒரு கீதையை வாங்கி படிச்சு பாருங்களேன். அவர் எழுதின கீதையை படிச்சீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஒரு அரசியல்வாதி கீதையை வாங்கி படிச்சீங்கன்னா ஒரு வித்தியாசமா இருக்கும். ஆனா இந்த ராமானுஜ ஆச்சாரிகள், அவங்க குரு சீட பரம்பரை ஒரு ஆச்சாரிகளை புக்கை படிக்கணும், ஸ்ரீ சம்பிரதாயத்துல வர ஆச்சாரிகள் எழுதுற புக்கை படிக்கணும், சனத் சம்பிரதாயத்துல ஆச்சாரிகள் அந்த புக்கை படிக்கணும், அந்த வேதங்களை படிக்கணும். எல்லா வேதங்களும் ஒண்ணுதான். ஆனா அந்தந்த ஆச்சாரிகள் எழுதுற புக்கை தான் நம்ம படிக்கணும். வேற யார் எழுதுற புக்கையும் நீங்க படிக்க தயவு செய்து படிக்க பிடிக்காது. யாரோ பிரபுஜி யாரோ உள்ள பேசின மாதிரி இருந்தது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அவரு ஆரம்பத்துல கடவுள் இல்லைன்ற சூழ்நிலை இருந்தவர். கடைசியில கிருஷ்ணரை பத்தி தான் அவர் நிறைய எழுதியிருக்காரு, நிறைய பாட்டு எழுதியிருக்காரு, கிருஷ்ண பக்தர் ஆயிட்டாரு. அதே மாதிரி கடைசியில அவரு இந்த கிறிஸ்டின் கூட ஒரு நல்ல இது பொழிப்புற கடைசி நேரத்துல எழுதி கொடுத்தாரு அவருடைய இதுல. அது மாதிரி பகவானுடைய இதுல சேர்ந்தார். லாஸ்ட்ல சங்கராச்சாரியர்கிட்ட போனாரு. அது மாதிரி லாஸ்ட்ல அந்த மாதிரி இதுக்கு வந்துட்டாரு. அவர் ஒரு எக்ஸ்ட்ரானரி கெப்பாசிட்டி. சொன்னா என்ன சொல்லி அதை உடனே எழுதி கொடுத்துருவார் பாட்டு. அந்த மாதிரி எல்லாராலும் முடியாது, பகவானுடைய கிருபை அதெல்லாம். அதனாலதான் அவர் கிருஷ்ணர் சேர்ந்தார். அவர் நான் எது சொல்லணும்னா, ஏன்னா அவங்களும் ஒரு உத்தமர்கள். நான் என்ன சொல்லணும்னா, இப்ப அதுதான் பகவான் சொல்லுவார். இந்த ஒரு ஸ்லோகத்திலையும் பாத்தீங்கன்னா, என்னுடைய மகாத்மாக்கள் எப்போ சொல்லுவார் தெரியுங்கன்னா, 14வது பத்துல ஞான யோகத்துல சொல்லிட்டு வருவார். ஒரு ஸ்லோகம் சொல்லுவார், என்னுடைய மகாத்மாக்கள் எப்படி இருப்பாங்க தெரியுமா, மகா ஆத்மாக்கள் சொல்லுவார். சோ இந்த மாதிரி ஆத்மாக்களை தான் சொல்லுவார் பகவான். இதே நம்ம மகாத்மா காந்தி இருக்கிறார். அவரு காந்தி பாருங்க, ஒரு லைஃப் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு பாட்டு ரொம்ப மோசமா இருக்கும். அவருடைய பாட்டு அதை படிச்சீங்கன்னா ரொம்ப கேவலமா இருக்கும்.
நமக்கே கேவலமா இருக்கு. அந்த 3 பார்ட் 4ல ஒரு பங்கு மோசமா இருக்கிறார், மீதி 3 பங்கு பாருங்க அவர் வேற மாதிரி இருக்கு. இதெல்லாம் லைஃப் இல்லைங்களா? அதே மாதிரிதான் எல்லா ஆத்மாக்களும் அப்படிதான். நம்ம அதுக்காக நான் குறை சொல்லல, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த 4 விதமான நம்ம வந்து சம்பிரதாயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? என்னென்ன சம்பிரதாயம்? ஸ்ரீ சம்பிரதாயம், கனக் சம்பிரதாயம், சனத் சம்பிரதாயம் படிச்சுட்டோம், உத்தர சம்பிரதாயம் படிச்சுட்டோம், அப்புறம் வந்து கௌடியா சம்பிரதாயம். இப்ப நாம படிக்கிறது கௌடியா சம்பிரதாயம், பிரம்ம கௌடியா சம்பிரதாயம். ஓகேங்களா? இப்ப நாம இதை படிச்சுட்டோம். இப்ப 4 விதமான வர்ணங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப 4 விதமான கடமைகள் இருக்கு. இப்போ பிராமணர் இருக்காரு. பிராமணோட கடமை என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு வந்து எல்லா குழந்தைகளுக்குமே, சூத்திரம் குழந்தைகளுக்கும் சரி, வைஷ்ணவ குழந்தைகளுக்கும் சரி, சத்திரியன் குழந்தைகளுக்கும் சரி, பிராமண குழந்தைகளுக்கும் சரி, அவரு தான் வேதம் கத்துக் கொடுக்கணும். அது அவருடைய கடமை. அது கோவில்ல வந்து பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்றது, கோவிலோட சிறப்பு பண்றது, வேதங்களை மற்றவங்களுக்கு கத்துக் கொடுக்கறது, அப்புறம் கவர்மெண்ட்டுக்கு, அதாவது அரசியல் தலைவர்களுக்கு வந்து சட்ட திட்டங்கள், அதாவது இந்த சட்ட திட்டங்களை சொல்லிக் கொடுக்கறதுக்கு அவங்க தான் சொல்லி தருவாங்க. இந்த வேதங்கள்ல இந்த சட்டம் இருக்கு, இந்த உபநிஷங்கள்ல இந்த சட்டம் சொல்லி இருக்கிறாங்க, இது பண்ணா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் கொடுப்பாங்க. யாருக்கு? சத்திரியன். சோ அது அவங்களுடைய கடமை. அது அவங்க கடமை. அது இல்லைங்களா? எல்லாருக்கும் அவங்க வேதம் கத்துக் கொடுக்கணும். நான் பிராமண குழந்தைக்கு மட்டும் தான் சொல்லுவேன், சத்திரியன் குழந்தைக்கு மட்டும் தான் சொல்லிக் கொடுப்பேன், வைஷ்ணவ குழந்தை மட்டும் சொல்லிக் கொடுப்பேன், சூத்திர குழந்தை மட்டும் சொல்லிக் கொடுப்பேன்னு கிடையாது. எல்லா குழந்தைகளுக்குமே அவரு வேதம் கத்துக் கொடுக்கணும். யாரு? பிராமணன். அது அவங்களுடைய கடமை இல்லைங்களா? அதே மாதிரி சத்திரியனோட கடமை என்ன? அவர் நாட்டு மக்களுக்கு கொடை வள்ளலா இருக்கணும். நாட்டு மக்களுக்கு சட்ட திட்டங்களை ஏத்தி அதை அவங்கள ஃபாலோ பண்ண வைக்கணும். நல்ல ரோடு போட்டு கொடுக்கணும், நல்ல விளக்கு ஏறி வைக்கணும், அதே மாதிரி ஒரு கல்லூரி கட்டி கொடுக்கணும், ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சத்திரியனோட கடமை. அது அவர் கடமை அவர் கரெக்டா செய்யணும். ஒரு வைஷ்ணவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோமாதாவை பராமரிக்கணும். ஒரு பிசினஸ் பண்றோம், பிசினஸ் பண்ணா கண்டிப்பா நம்ம என்ன பண்ணணும்? ஒரு கோமாதாவை வளர்க்கணும். அந்த காலத்துல அப்படிதான் வளர்த்தாங்க. இதே டாடா வந்து பிருந்தாவனத்துல அவ்வளவு பெரிய கோசாலை கட்டி வச்சிருக்கிறார். பிருந்தாவனத்துல அவர் அது மாதிரி நிதி கொடுக்குறாரு. அதனாலதான் இன்னைக்கு அந்த டாடா அந்த நிர்வாகம் பாருங்க 3-4 தலைமுறையா நிக்குது. காரணம் என்ன? கோமாதாவை பராமரிக்கணும். இப்ப நம்ம ஒரு தொழில் தொடங்கணும்னு வச்சுக்கலாம். சில பேர் என்ன பண்ணா, கோவில்ல போயிட்டு அம்பாளுக்கு போய் தட்சிணை கொடுத்து வந்துருவாங்க. அதாவது ஏதோ ஒரு புத்தாடை கொடுத்துருவாங்க, ஏதோ ஒண்ணு ஒரு நன்கொடை கொடுப்பாங்க, ஏதோ செய்வாங்க. இதெல்லாம் செய்யலாம், தப்பு இல்லை. ஆனா அதை விட என்ன பண்ணுங்க, ஒரு கோமாதாவை பராமரிக்கல, வீட்டுல வளர்த்து பாருங்களேன். அதை விட செல்வம் செழிப்பு வேற எதுவுமே கிடையாது. கோமாதாவை பராமரிக்கணும். இல்ல என்னால இடம் இல்லைங்க, சிட்டில வந்து நாங்க எடுத்து 8வது மாடியில இருக்கேன், 7வது மாடியில இருக்கேன், நான் எங்க பசுமாடை கட்டி வளர்க்கறது? முடியாதுங்க, என்னால முடியாது. அப்ப முடியலையா? சரி, ஓகே. எவ்வளவு கோவில் இருக்கு, சிவன் கோயில் இருக்கு, பெருமாள் கோயில் இருக்கு, எவ்வளவு கோயில் இருக்கு. அங்க போனீங்கன்னா கோமாதாவை வளர்ப்பாங்க. அந்த ஒரு கோமாதாவை தத்து எடுத்துக்குங்க. இந்த மாட்டை நான் தத்து எடுத்துக்கிறேன், அதுக்கு தேவையானதை நான் செலவு பண்றேன். மாசத்துக்கு என்னால முடிஞ்சு ஒரு 1000 ரூபாய் தரேன், மாசத்துக்கு முடிஞ்சு ஒரு 500 ரூபாய் தரேன், மாசம் முடிஞ்சு ஒரு 100 ரூபாய் தரேன், எதுவெல்லாம் கொடுங்க. அது அந்த தொழில் பண்ற பிசினஸ் என்னைக்குமே திருப்தி அடையும். இது நான் சொல்லல, இது வேதம் சொல்லுது. ஒரு வைஷ்ணவோட கடமை என்ன தெரியுங்களா? வியாபாரம் பாக்குறான் வந்து கோமாதாவை பராமரிக்கணும். எந்த வைஷ்யம், எந்த வியாபாரி நீ கோமாதாவை பராமரிக்கிறான்? அது ஒரு வியாபாரமா பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நிறைய பால் கறக்குதா, அது பின்னாடி போட்டு ஊசியை குத்து, நல்ல மருந்தை கொடு, நல்ல சாப்பிடும் போது புல்லு கூடயே இன்னும் மருந்தை கொடுக்குறாங்க, நிறைய பால் வரணும்ட்டு அதை கொல்றாங்க. அந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து அபத்தம். அது பசுமாடு வீட்டுல இருந்தாவே அவ்வளோ சிறப்பு. அது கிராமத்துல உள்ளவங்க எல்லாருக்குமே தெரியும் அதை பத்தி. அது நான் ஒரு இதுல ஒரு உபநேசங்களை படித்தேன். என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, ஒரு வீட்டுல ஒரு கோமாதா பராமரிக்கணும்னு வச்சுக்கலாம். அந்த வீட்டுல வந்து ஒரு ஃபேமிலி இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அந்த குடும்பத்துல யாராவது நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, ஏதோ ஒரு கிருமி, வைரஸ் கிருமி ஏதோ அட்டாக் ஆயிருக்கு, இல்ல வைரஸ் ஃபீவர் ஏதோ அட்டாக் ஆயிருக்கு, ஏதோ ஒண்ணு வந்திருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த கோமாதா அதை பார்க்கணும். அவங்களுக்கு என்ன நோய்ன்றது கோமாதாக்கு தெரியணும். அது என்ன ப்ராப்ளம்ன்றது. அது என்ன பண்ணு தெரியுமா? காட்டுக்கு போகுமா, அவங்க மேய்க்க விடுறாங்க இல்லையா, அது காட்டுல போயிட்டு அந்த செடியை பார்த்து சாப்பிடுமா. அந்த நோய்க்கு உள்ள மருந்து என்ன, எந்த மருந்து, அந்த செடியை மாத்திரம் பார்த்து சாப்பிடுமா ஒரு கோமாதா. அதை சாப்பிட்டு
அதை வந்து பாலா கொடுக்குது. அந்த பால் கூடவே அந்த நோய்க்குள்ள மருந்து அந்த பாலோட கலந்து வரும். அந்த நோயாளி அந்த பாலை குடிச்சாருன்னு வச்சுக்கலாம், குணமாயிடும். அது ஒரு மண்டலம். ஒரு தாயை போல காப்பாற்றும் கோமாதா. அதுதான் முன்னோர்கள் வந்து கோமாதா வீட்டை வளர்ப்பாங்க. தன்னோட குழந்தை மாதிரி வளர்ப்பாங்க கோமாதா. அவ்வளவு புத்தி உள்ளது கோமாதா. அதுக்கு அந்த காலை தொட்டு கும்பிட்டாவே போதும். அது பின்னாடி தொட்டு கும்பிட்டாவே அவ்வளவு லட்சுமிகள் கடாட்சம் அது. இன்னொன்னு ஒரு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சாருங்க. இப்போ நான் லேட்டஸ்டா படிச்சேன் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி. அது ஒரு வீடியோவே இருக்கு. நான் வேணா காட்டுறேன், வீடியோ போடுறேன். அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, ஒரு கோமாதாவை எப்படி அதோட சக்தி என்னன்னு பாக்குறாங்க. நம்ம பிரம்ம கௌடிய சம்பிரதாயத்திலும் ஸ்ரீ சம்பிரதாயத்திலும் உத்தம சம்பிரதாயம் இதெல்லாம் சொல்றாங்களே, இது என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வெளிநாட்டுக்காரர் என்ன பண்ணிருக்காரு, அந்த கோமாதாவை ஆராய்ச்சி பசுமாடை ஆராய்ச்சி பண்றாரு. எப்படி பேர் ஆராய்ச்சி பண்றாருன்னு வச்சுக்கலாம். முதல்ல வந்து கோமாதாவை ஒரு ரவுண்டு சுத்தி வர்றார், அப்புறம் 2 ரவுண்டு சுத்தி வர்றார், 3 ரவுண்டு சுத்தி வர்றார், ஒரு நாளைக்கு தொட்டு பாக்குறாரு, ஒரு நாளைக்கு தள்ளி பாக்குறாரு. இதே மாதிரி பண்ண அவருக்கு தெரியாமவே ஒரு வித்தியாசமான உணர்வு அவருக்கு கிடைக்குது. பசுமாடை அது தொட்டு கும்பிடும் போது, அதை சுத்தி வரும்போது, அந்த சாணம் மேல நின்னா ஒரு இது, அந்த யூரின் மேல நின்னா ஒரு பவரு, அந்த மாதிரி அவரு அனுபவிச்சிருக்கிறார். அனுபவிச்சிட்ட பிறகுதான் அவருக்கு ஒரு மாற்றம் தெரியுது. இதுகிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறமா என்ன பண்றாரு, ஒரு பௌதிகவாதி அவரை கூப்பிட்டு அவருக்கு இந்த நம்ம எக்ஸ்ரே எடுப்பாங்க இல்லையா, இசிஜி எல்லாம் போட்டு எடுப்பாங்களே, அங்க ஒட்டி பண்ணுவோம் ரவுண்ட் ரவுண்டா, அது மாதிரி மண்டையில அங்க வச்சிருக்காரு. அது ஏதோ ஒரு இது மட்டும் பண்ணி அவரோட மானிட்டர் பண்றாரு. அந்த பிரெயினை மானிட்டர் பண்றாரு, அவருடைய உணர்ச்சியை மானிட்டர் பண்றாரு. அவர் என்னென்ன பண்றாங்கன்றது, அவருடைய எப்படி உடல் மாற்றம் ஏற்படுது. இப்ப பசுமாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 மீட்டர் தள்ளி, 10-20 மீட்டர் தள்ளி அந்த பசுமாடு நிக்குது. இவர் இங்க இருக்கிறார், ஒரு 20 மீட்டர் தள்ளி இருக்கிறார். ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். நான் வீடியோல பார்க்கும்போது கொஞ்சம் டிஸ்டன்ஸ், அந்த அளவு தான் டிஸ்டன்ஸ். ஒரு 20 மீட்டர் தள்ளி நிக்கிறார். அந்த பசுமாடு கிட்ட வரும்போது இவருக்கு வந்து சாதாரணமா இருக்கிறார். அதே வந்து இன்னொரு 5 மீட்டர் முன்ன போறார். பிறகு உடல், அந்த மைண்டு எல்லாமே மாற்றம் ஏற்படும். இதை மானிட்டர் பண்ணிட்டே இருக்கிறார் அந்த விஞ்ஞானி. இன்னொரு 5 மீட்டர் முன்ன போ, இப்ப 10 மீட்டர் கிட்ட போயிட்டார் பசுமாடு கிட்ட. ஒரு சேஞ்சஸ் தெரியுது அந்த ஆத்மாவுக்கு. இன்னும் கிட்ட போயிட்டார், 5 மீட்டர் கிட்ட போயிட்டார், பக்கத்துல வந்துச்சு. ஒரு 5 மீட்டர் எவ்வளவு பக்கம் தானே, கிட்ட போயிட்டாரு. என்ன பண்ண அப்போ ஒரு மாற்றம் தெரியுது. பசுமாடு கிட்டே போயிட்டார். கிட்ட போன உடனே அவர் கம்ப்ளீட்டா நிறைய சேஞ்சஸ் இருக்கு, அவருடைய உடல் மாற்றம் சேஞ்சஸ் இருக்கு. அப்ப அவர் என்ன பண்ணாரு, ஃப்ரண்ட் பக்கம், கோமாதாக்கு ஃப்ரண்ட் பக்கத்துல நின்று வந்து கை வைக்க சொல்றாரு. அங்க ஒரு சேஞ்சஸ் இருக்கு. பின்னாடி பக்கம் கை வைக்கும்போது ஒரு சேஞ்சஸ் இருக்கு. அதே மாதிரி அந்த கோமாதாவை 3 முறை சுத்தி வாண்டுறாரு. 3 முறை சுத்த வந்த உடனே அவருக்கு இனம் புரியாத ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குது. அவருக்கு தெரியல, அந்த ஹாப்பினஸ் அவருக்கு தெரியல. அவர் என்ன நினைக்கிறார், ஒரு புத்துணர்ச்சி அடைகிறார். எங்க சிம்லாலையும் ஊட்டிலையும் போன அந்த புத்துணர்ச்சி ஆட்டோமேட்டிக்கா அவர் தெரியுது. ஆனா அது உணரும் சக்தியை அந்த பௌதிகவாதிக்கு தெரியல. ஒரு பசுமாடை 3 வாடி சுத்தி வந்து அதை பின்னாடி தோல் கூட்டு அந்த பேக் சைட கும்பிட்டு வந்துட்டாவே அந்த சக்தியை, உணரும் சக்தியை அந்த பௌதிகவாதிக்கு தெரியல. ஆனா உடல் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இது ரியலா நடந்தது. அந்த மானிட்டர் பண்ணி அது ஒரு வீடியோவை போட்டாங்க யூடியூப்ல. சோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி பசுமாடுன்றது அவ்வளவு புனிதமானது. எல்லா கடவுளுமே அது பசுமாட்டில் தான் இருக்கிறாங்க இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. சோ அப்போ ஒரு வியாபாரம் பண்றவன் கண்டிப்பாக கோமாதாவை பராமரிக்கும். விவசாயம் பார்க்கணும், அவரு மளிகை கடை வைப்பாங்க, பிசினஸ் பண்றவங்க, இவங்கெல்லாம் யாரு, வைஷ்யர். அது அவங்களுடைய கடமை. கரெக்டா அவங்களுக்கு கடமை இன்னொன்னு இருக்கு. கடையில வேலை செய்யறவங்க, தொழில் பார்க்கிற நிர்வாகம் பண்றவங்க, தன்னுடைய வியாபார வேலை செய்யறவங்களுக்கு, தொழிலாளிகளுக்கு கரெக்டான ஊதியம் கொடுக்கும். லாபம் வந்ததுன்னா உனக்கு என்ன லாபம் வந்ததோ அந்த லாபத்துல பெர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டு கவர்மெண்ட் கரெக்டா வரியை கட்டிக்கிட்டு கூட தொழிலாளிக்கு போனஸ் மாதிரி ஏதாவது கொடுக்கணும். அவனாலதான் லாபமே கிடைச்சது, அவனுக்கு அந்த லாபத்துல பங்கு கொடுக்கணும் சம்பளம் இல்லாம. இதுதான் தொழில் தர்மம். அதாவது இதுதான் வந்து வேத தர்மம் சொல்லுது. ரொம்ப அழகா இது கொடுக்குது. யார் இந்த காலத்துல இருக்கிற அந்த மாதிரி இருக்கணும். அதுதான் நம்மளுடைய, அப்பதான் அந்த தொழில் வந்து பாத்தீங்கன்னா விருத்தி அடைஞ்சுக்கிட்டே போகும். 2-3 தலைமுறைக்கு போகும். நாம மட்டும் சுத்திக்கிட்டே போனா அந்த தலைமையோட முடிஞ்சு போச்சு. 10 வருஷத்துல அவன் நிக்கவே மாட்டான், தொழில் நிக்கவே முடியாது, போயிடும். சோ இதெல்லாம் தர்மம். இதுதான் நம்மளுடைய தர்மம்னு சொல்றோம். இது யாரு, வைஷ்யர் பண்றது. சூத்திரர் பண்றது பாத்தீங்கன்னா அவருடைய கடமை என்னன்னா,
ஒரு தொழிலாளி. எல்லார்கிட்டையும் வேலை செய்வார் அவர். சத்திரியங்கிட்டையும் இருப்பார், பிராமணகிட்டையும் இருப்பார், வைசியர்கிட்டையும் இருப்பார். எல்லா இடத்துலயும் வேலை செய்வார். அது அவருடைய கடமை. இது அவங்களோட கடமை தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டுப்பாடு. கட்டுப்பாடுன்னு பாத்தீங்கன்னா பிராமணுக்கு 4 விதமான கட்டுப்பாடுகள். சூத்திரனுக்கு சத்திரனுக்கும் வைசியனுக்கும் 3 கட்டுப்பாடு இருக்கு. சூத்திரனுக்கு ஒரே ஒரு கட்டுப்பாடு தான் இருக்கு. இப்ப 4 கட்டுப்பாடு மூலம் தெரிஞ்சுப்போம். பிராமணன் 25 வயசு வரைக்கும் அவர் பிரம்மச்சாரி விரதம் இருந்தே ஆகணும். பிரம்மச்சாரி விரதம், ஒரு பிராமணனா இருக்கிறத பிரம்மச்சாரி விரதம் இருந்தே ஆகணும். அது ஒரு புக்கு கூட சில பிரபுபாதா இருக்காரு, என்கிட்ட இருக்கு அந்த புக்கு, பிரம்மச்சாரி விரதம். 50 வயசு ஆன பிறகு எப்படி பிரம்மச்சாரி விரதம் இருக்கணும், 60 வயசுல இருக்கும் எப்படி இருக்கணும், 25 வயசுல பிரம்மச்சாரிகள் எப்படி இருக்கணும், அது ஒரு புக்கே சில பிரபுபாதா. அருமையான புக்கு, படிங்க அதெல்லாம். சரி, இப்ப நம்ம வருவோம். பிராமணுக்கு வந்து 25 வயசு வரைக்கும் கண்டிப்பாக பிரம்மச்சாரி விரதம் இருந்தே ஆகும். 26ல இருந்து 50 வரைக்கும் அவரு கிரகஸ்தனா இருக்கணும், ஒரு குடும்பஸ்தனா இருக்கணும். கல்யாணம் பண்ணிக்கலாம், திருமணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பெற்றலாம். அவரு பிறக்கிறது பிறக்க போறது அவருடைய சாய்ஸ். அது ஒரு நிமிஷங்க, கிளாஸ்ல இருக்கேன் நான் கிளாஸ் 10 நிமிஷம் இல்ல திரண்டு கொடுத்து விட்டுருக்காங்க, திரண்டு எடுத்து போயிட்டான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வண்டி சார் கேட்டாங்க. இப்போ வந்து அவருடைய 26ல இருந்து 50 வரைக்கும் பாத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு குடும்பம் கல்யாணம் பண்ணிக்கலாம், திருமணம் பண்ணலாம், திருமணம் பண்ணிட்டு அவர் கிரகஸ்தனா இருக்கலாம். 51ல இருந்து 75 வரைக்கும் அவரு வனப்பிரஸ்த வாழ்க்கை வாழணும். வனப்பிரஸ்த வாழ்க்கை வாழணும், அது காட்டுக்கு போறது. 75 76ல இருந்து அவர் இறக்கும் தருவாயில வரைக்கும் அவர் கண்டிப்பாக சன்னியாசி ஏற்றுக்கணும். வாங்கிட்டு போனா ஒரு நிமிஷம். ஓகே, ஒரு அதாவது பிராமண கூட 4 விதமான இது இருக்கணும். இப்ப 75ல இருந்து இறக்கும் தருவாயில வரைக்கும் அவர் சன்னியாசி இருக்கலாம். இது வந்து பிராமணோட கட்டுப்பாடுகள். அதே சத்திரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா, சத்திரனுக்கு வைசியனுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா 25 வயசு வரைக்கும் அவங்க வந்து பிரம்மச்சாரி விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க பருவம் அடைஞ்சிட்டாங்கன்னா திருமணம் பண்ணிக்கலாம். பருவம் அடைஞ்ச பிறகு சில பேர் 18 வயசுலயே திருமணம் பண்ணிப்பாங்க அந்த காலத்துல உள்ளவங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா 25 வயசுல பண்ணுவாங்க. ஸோ அந்த அவங்க பருவம் அடைஞ்சாவே அவங்க திருமணம் பண்ணிக்கலாம், ஒரு கிரகஸ்தனா ஆக முடியும். ஆனா அவங்க வந்து பிரம்மச்சாரி விரதம் இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஓகேங்களா? அந்த 50 வயசு வரைக்கும் அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதாவது கிரகஸ்தனா இருக்கலாம். 50 வயசுக்கு பிறகு அவங்க 75 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வனப்பிரஸ்த வாழ்க்கையை வாழ்ந்தே ஆகணும். 60 சத்திரியன் வைசியன் 2 பேருமே. 75 76க்கு மேல பிறகு பாத்தீங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக சன்னியாசி எடுத்துக்கணும். இது அவங்களுடைய கட்டுப்பாடு. ஆனா சூத்திரனுக்கு ஒரே ஒரு கட்டுப்பாடு தான் இருக்கு. அவர் வெறும் குடும்பஸ்தனா மட்டும் இருக்கலாம், கிரகஸ்தனா மட்டும் இருக்கலாம். அவர் சன்னியாசி ஆகணும் அவசியம் இல்லை, அவர் பிரம்மச்சாரியா இருக்கணும் அவசியம் இல்லை, வனப்பிரஸ்த வாழ்க்கை வாழணும் அவசியமே இல்லை. அது அவருடைய சாய்ஸ், அவருடைய கட்டுப்பாடு. ஆனா அதே இந்த 4 பேருக்குமே என்ன சொல்றாருன்னா பகவான், இந்த 4 பேருக்குமே கத்திரியன், சூத்திரன், வைசியன், பிராமணன், இவங்க 4 பேருக்குமே 4 கடமைகளும் 4 கட்டுப்பாடுகளும் செய்யறதுக்கு உரிமை இருக்குன்ற. ஒரு சத்திரியனா இருக்கிறவன் பிராமணனா வர முடியும், ஒரு பிராமண வந்து சத்திரியனா வர முடியும், சூத்திரனா வர முடியும், சூத்திரன் பிராமணன் ஆக முடியும், சத்திரியனா ஆக முடியும், வைசியனாவா ஆக முடியும். 4 பேருக்குமே 4 விதமான செயல்பாடு பண்ணலாம், எல்லாமே கலந்து பண்ணலாம். ஆனா என்னன்னா நீ என்ன செயல் செய்யறியோ அதுதான் உனக்கு வரணும்ன்ற. நம்ம ஒரு வேலை பார்க்கிறோம், ஒரு பிராமண குலத்துல நான் பிறந்துட்டேன், நான் அந்த குலத்துல பிறந்துட்டு நான் அந்த வேலையை பார்க்காம, வேதங்களை படிக்காம, உபநேசங்களை சொல்லி கொடுக்காம, பகவானுக்கு பாராயணம் பண்ணாம நான் போய் ஒரு ஆபீஸ்ல போய் கிளர்க்கா வேலை பார்க்கிறேன், ஒரு ஆபீஸ்ல போய் ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஒரு வியாபாரம் பண்றேன். அப்ப நம்ம யாரு? அப்ப நான் சூத்திரன், அப்ப நான் வைசியன் இல்லைங்களா? இதுதான் வந்து சாஸ்திரம் சொல்லுது, இதுதான் வேதம் சொல்லுது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த யார் யாரு எந்தெந்த பிறக்கிறாங்களோ அதுல ஃபாலோ பண்றது உத்தமம், அதி உத்தமம் அது. ஆனா நீங்க வந்து எல்லாருமே பிராமணன் ஆக முடியும், எல்லாருமே சத்திரியன் ஆக முடியும், எல்லாருமே சூத்திரன் ஆக முடியும், எல்லாரும் வைசியராக.
எல்லாரும் ஆகலாம். யாரும் இதுதான் ஆகணும்னு சொன்னாங்க. இதுதான் பகவத்கீதை சொல்லுது. இதை பகவான் ஒரு ஸ்லோகத்திலையும் சொல்லிட்டு வர்றாரு. எப்ப சொல்ல போறாரு? இனி வர ஸ்லோகத்துல கண்டிப்பா அதுதான் எல்லாமே பார்க்கணும். இனி வர ஸ்லோகம். அப்ப நான் வந்து பிராமண குலத்துல நான் பிராமண குலத்துல பிறந்துட்டா நீ புண்ணியவான் நீ. ஆனா அந்த குலத்துல பிறந்துட்டு நீ அதை செய்யறியா? அதுதான் அதி உத்தமம். அதை செய்யாம நான் ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கிறேன், நான் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன்னா அப்ப நீ பிராமணே கிடையாது. பிறப்பால் பிராமணா இருக்கலாம். இன்னொன்னு சொல்லுது வேதம், 7 கடலை தாண்டக்கூடாது, ஆத்த தாண்டக்கூடாது, ஊர் எல்லையை தாண்டக்கூடாது. பிராமணன் தாண்ட மாட்டான். அப்படி ஊர் எல்லையை தாண்டான்னா பகவான் கிட்ட பர்மிஷன் வாங்கி தாண்டுவான். ஒரு குளத்துக்கு போறான், காசிக்கு போனோம்னா கூட பகவான் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போவான். அதுக்கும் சாஸ்திரம் இல்லைங்களா? அவன் தான் பிராமணன் இல்லைங்களா? சோ இது மாதிரி அவன் தொழில் பண்றான் பாத்தீங்களா, செயல் பண்றான் பாத்தீங்களா, அந்த செயலுக்கு தகுந்த மாதிரிதான் வர்ணங்கள் தீர்மானிக்கப்படுகிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அது அப்படி பார்க்கும்போது சத்திரி என்ற முறையில் உனக்கென்ற உரிய கடமையை பற்றி கருதும் போது தர்மத்தின் கொள்கைக்காக போர் புரிவதை காட்டிலும் வேறு சிறந்த கடமை உனக்கு இல்லைன்றார் பகவான். நீ தயங்க தேவையில்லைன்றார் பகவான். அர்ஜுனா, நீ வந்து ஒரு சத்திரிய கடமை, நீ உன்னுடைய கடமை என்ன? மக்களுக்காக போராடணும். அதான் உன் கடமை. நீ அந்த கடமையை விட்டுட்டு எதோ சொல்லிட்டு இருக்கிறிய இல்லைங்களா? ரொம்ப அற்புதமா இந்த ஸ்லோகம் அது. இன்னும் வரும் பாருங்க. இன்னும் இனி வர்றது எல்லாமே அதான் சொல்ல போறாரு. 32வது பதம் என்ன சொல்லுது பாப்பாமா? ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. யத் ருச்சயா சோபபன்னம் ஸ்வர்கத்வாம் அப்பாவ்ருதம் சுகீன சக்தியா பாரத லபந்தே யுத்தம் ஈத்ருஷம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பார்த்தனே, வலிய வரும் போர் வாய்ப்புகளை சொர்க்கலோகத்து கதவை திறந்து விடுவதால் அவற்றை பெரும் அரச குலத்தோர் மகிழ்கின்றனர். வார் வந்துச்சுன்னு வச்சுக்கலாம், ரொம்ப ஹாப்பினஸ் தான். ஒரு சண்டை நடக்குதுன்னா அந்த போர் வீரர்களுக்கும் சத்திரனுக்கும் கொண்டாட்டம். பாருங்க, நம்ம ஏதாவது இப்ப இந்தியா பாகிஸ்தான் இப்போ ஒரு வார் நடந்தது. வாருன்னு சொல்ல முடியாது, ஒரு நம்மளுடைய செயல்பாடு வாருன்னு சொல்ல முடியாது. 100% வார் இல்லை, நம்மளுடைய கடமையை நம்ம செய்யறோம். ஆனா இங்க பாருங்க, ராணுவம் பாருங்க, மிலிட்டரி என்ன பண்ணுறது, ரொம்ப ஹாப்பினஸா இருக்கிறாங்க, வருத்தமே படல. அடிக்கிறேன் நாங்க, கொடுங்க எனக்கு இந்த சான்ஸை கொடுங்கன்னு காத்துட்டு இருக்காங்க 2 பேருமே, பாகிஸ்தானுக்கும் சரி இவங்களும் சரி. ஏன்னா அது அவங்களுக்கு கடமை, அது ஒரு சத்திரோட கடமை. அது போர் பண்ணி தான் ஆகணும், வழி நடத்தி தான் ஆகணும் இல்லைங்களா? தவறு எங்க நடந்தோ கண்டிப்பா சண்டை போட்டு தான் ஆகணும். அது நான் பண்ண மாட்டேன்னு சொல்றது எவ்வளவு அபத்தமான செயல் இல்லைங்களா? அதுதான் இங்க அதை பத்தி ரொம்ப அழகா கொடுக்குறாங்க பாருங்க இந்த ஸ்லோகம் மூலியமா. சத்திரோட கடமை என்ன? குடிமக்களை காப்பாற்றுதல், சட்டம் ஒழுங்குக்காக வன்முறை, அதாவது சட்டத்தை வந்து ஒழுங்கா ஃபாலோ பண்ணும், வன்முறை இல்லாம. சாஸ்திரங்க அடிப்படையில் ஆட்சி செய்யணும். ஏதோ ஒரு சினிமா துறையில உள்ளவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? அவர் இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு அந்த ஆசை இருந்தது, ஆனா கண்டிப்பா ஆட்சிக்கு வர முடியாம இருக்கிறார். ஒரு அரசியல் கட்சி தொடங்க முடியாம, ஒரு பெரிய ஒரு நட்சத்திரம், அவர் ரொம்ப உச்ச நட்சத்திரம். அவர் என்ன சொல்ல தெரியுங்களா? எந்த ஒரு விஷயமே வந்து ஆன்மீக ஆட்சி, ஆன்மீக அரசியல், ஆன்மீக தொழில், ஆன்மீக செயல்பாடு, அதுதான் அதி உத்தமம் சொன்னார். ஒரு உச்சநிலை நடிகர், 50 வருஷமா நம்ம ஊர்ல இருக்கிறார், அவர் சொன்னது அது. அதே மாதிரி சாஸ்திரங்களும் வந்து நம்முடைய அரசாட்சியும் பாத்தீங்கன்னா ஆன்மீக அரசியல் பண்ணி பாருங்களேன், எல்லாமே சூட்சமாகும். நம்ம அப்போ வந்து பிராமணன், இவன் இஸ்லாமியர், அவரு யாரையும் நம்ம குறை சொல்லவே மாட்டோம். அவங்களுக்கு அந்த மார்க்கம் பிடிச்சிருக்கு, அந்த மார்க்கம் செயல்படுறாங்க, தவறே இல்லை. அதுல அவங்க தவறு செஞ்சாதான் நாம அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். நம்ம இதுலயே இது நம்மளுடைய சனா தர்மத்திலே தப்பு பண்றவங்க இருக்கிறாங்க இல்லையா? எல்லா இதுலயும் தப்பு பண்றவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி தண்டனை கொடுக்கணும். அதுதான் ஒரு சத்திரோட கடமை இல்லைங்களா? சாஸ்திர அடிப்படையில் ஆட்சி செய்யணும். 2 வகை கடமைகள் இருக்கு. உடலை சார்ந்தவை இருக்கு, சனாதன தர்மம் இருக்கு, ஆன்மீக கடமை இருக்கு. உடலை சார்ந்தது என்ன சொல்ல பாருங்க, சர்வ தர்மம் சொல்லப்படுது. அதாவது பாருங்கன்னா சொர்லோகங்களை அடைதல். இந்த 3 சாணமும் பாருங்க, சத்திரிய கடமை தெரிஞ்சுக்கிட்டோம், அதாவது உடல் சார்ந்தவை தெரிஞ்சுக்கிட்டோம், ஆன்மீக கடமையை தெரிஞ்சுக்கிட்டோம். இதனால நம்ம செய்யறதுனால நம்ம இறந்தா கூட எங்க போவோம்? சொர்க்கம் தான் போகும். தன்னுடைய கடமையை கரெக்டா செய்யணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்படி நிறைய பேர் மாதாஜி பிரபுஜி எல்லாம் கேட்பாங்க, என்னங்க 50 வயசுக்கு அப்புறம் எப்படிங்க நாங்க வனவாசம் போக முடியும்?
வனவாசல போக முடியாது, காட்டுக்கெல்லாம் போக முடியாது. காட்டுக்கு எப்படி போக முடியும் இந்த உடம்பு வச்சுக்கிட்டு? ஏன்னா இப்ப எல்லாருக்குமே 40 வயசானாவே எவ்வளவு ப்ராப்ளம் வருது, நிறைய ப்ராப்ளம் வருது. எங்க காட்டுக்கு போக முடியும்? காட்டுக்கெல்லாம் போக முடியாது. வீட்டில இருந்தே வனப்பிரச வாழ்க்கையை வாழணும் வேதம். வீட்டில இருந்தே வனப்பிரச வாழ்க்கை வாழணும். தாம்பத்திய வாழ்க்கை இருக்கக்கூடாது. சுக துக்கங்களை குறைச்சிக்கணும். சந்தோஷத்தை குறைச்சிக்கணும். சந்தோஷம்னா எப்படிங்க? உடலாலையும் உள்ளத்தாலையும் மனதாலையும் உள்ள செயலை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கணும். இதுதான் சன்னியாசி. காட்டுல எப்படி இருக்குன்னா அதே மாதிரி வீட்டுல வாழணும். அது அவங்களுடைய கடமை. அப்போ எந்த துறையாக இருந்தாலும் உயர் அதிகாரிகள் வழிகாட்டுகளின்படி தனக்கு கூடிய கடமையை நிறைவேற்றுவதன் மூலம் ஒருவன் வாழ்வின் உயர்ந்த நிலைக்கு தன்னையை உயர்த்திக் கொள்ள முடியும். இல்லைங்களா? அவர் எந்த ஒரு துறையா இருந்தாலும் பரவாயில்லை, அவர் எந்த வர்ணமா இருந்தாலும் பரவாயில்லை, அந்த வர்ண தகுந்த மாதிரி அவருடைய செயல்பாடு இருக்கணும். அந்த செயல்பாடுக்கு அவருடைய அதிகாரிகளே ஆலோசனை பெற்று அந்த கடமையை கரெக்டா நிறைவேற்றணும். இதுதான் இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் பாத்தீங்கன்னா, நான் என்னுடைய வம்சம் வந்து என்னுடைய இது வந்து பாத்தீங்கன்னா சத்திரியன் தான். நான் பாளையக்காரன் சொல்லுவாங்க, பாளையத்தான் சொல்லுவாங்க. திருநெல்வேலி மாவட்டம் அந்த இடத்துல பிறந்தவனாங்க. ஸோ அந்த இடத்துல இருக்கும் சத்திரிய வம்சம். அந்த சத்திரிய வம்சத்துல உள்ள வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் பிராமண குவாலிட்டியில இருக்கிறேன். இன்னைக்கு பிராமணோட செயலை எல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம், எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ அந்த பிராமண குவாலிட்டியில வந்த பிறகு அந்த கடமை என்ன? அந்த கடமையை நம்ம கரெக்டா செய்யணும். அந்த வகையை நம்ம கரெக்டா செஞ்சே ஆகணும்ன்றார். ஆனா அதே இடத்துல இன்னொரு இடத்துல உபநேசத்துல படித்தேன். என்ன மாதிரி படித்தேன் பாத்தீங்கன்னா, உபநேசங்கள் நிறைய இப்போ உபநேசத்துல படிக்கணும். அது அந்தந்த இடத்துல நம்ம என்னென்ன சொல்லப்பட்டாலும் உள்வாங்கிட்டு நம்ம செயல் இருக்கணும். இந்த பகவானே சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னா, கால மாற்றம் ஏற்பட்ட வேதங்கள் வந்து வேதம் மாறாது. நம்மளுடைய காலம் மாற நம்மளோட நாகரீகம் மாற அதுக்கேற்ற மாதிரி வாழணும்னு சொல்றாரு. அப்போ குலப்பெருமைன்னு ஒண்ணு இருக்கு. நம்மளோட இந்த பிராமண குலத்துல பிறந்திருக்கிறோம், சத்திரி குலத்துல பிறந்திருக்கிறோம். இப்ப அந்த சத்திரி குலத்தை நம்ம ஃபாலோ பண்ண முடியல, பிராமண குலத்தை ஃபாலோ பண்ண முடியல. சரி, ஓகே பிறக்க முடியல. ஏன்னா இன்னைக்கு உள்ள பிராமண பாதி பேருக்கு மேல எங்க இருக்காங்க? அமெரிக்கால இருக்காங்க, ஜெர்மன்ல இருக்காங்க, அங்கங்க இருக்காங்க. பண்ண முடியல, வேற செயல்படல. ஆனாலும் என்ன பண்றான்? அதோடைய நம்ம பிறந்துட்டோமே, அந்த குளத்துல பிறந்துட்டோமே. இன்னைக்கும் பாருங்க, அமெரிக்கால போனீங்கன்னா வச்சுக்கலாம், இன்னைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள்ல கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க? நம்மளுடைய கலாச்சாரம் மூலியமாக ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நேர கோயிலுக்கு போவாங்க. அங்க போய் பாராயணம் பண்றாங்க. ஏன்னா அது கலாச்சாரம் மாற்றம். தவறு இல்லைன்னு பகவான் சொல்றாரு, தவறு இல்லைன்னு சொல்றாரு. ஆனா அதை 100% அவங்களால ஃபாலோ பண்ண முடியாது. ஆனா அந்த செய்யறான் பாத்தீங்களா, அதுக்கேத்த புண்ணியம், அதுக்கேத்த பாவம் கிடைக்கும். அது நான் உத்தமம் சொல்ல முடியாது, அதி உத்தமும் சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கும் ஒரு வழி இருக்குன்னு சொல்ல வர. அது நிறைய பிலாசபி, நிறைய விஷயங்கள் உள்ள இருக்கு. அதை இன்னும் படிக்கணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நாளாகும், பொறுமையா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 44வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தவறு இல்ல, 44 தப்பா வந்துச்சு. 33. இல்லைங்க, டைம் ஆயிடுச்சு. அத்தியாயம் நாளைக்கு படிக்கலாமா? நாளைக்கு சனிக்கிழமை இல்லையா, நாளைக்கு முடியாது. சரி, இது 33 நிறுத்திக்கலாம் மாதாஜி. 32 நிறுத்திக்கலாம். 33 திங்கட்கிழமை அன்னைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. போன் வந்துட்டே இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் வேணா கேட்கலாம். வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்து ஏவச பதனானா பாவனி வைஷ்ணவி நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம் கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே